டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। शृण्वतां स्वकथाः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு எல்லாரும் 3 முறை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஸோ இன்னைக்கு வந்து ஏகாதசி. எவ்வளோ அளவுக்கு நாமஸ்மரணம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாமஸ்மரணம் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ஏகாதசி வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடித்தமான நாள். அதனால அவருக்கு உகந்த விஷயங்களை நம்ம பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். பிரபு, வேற என்ன டீடைல்ஸ், டைம், கிளாஸ் எந்த டைமிங்ஸ்னு அதெல்லாம் கேட்டிருக்காங்களா பிரபு? அதெல்லாம் கேட்கலாம் மாதாஜி. கிளாஸ் என்ன, எந்த ஏஎம் அட்டெண்ட் பண்றீங்கன்னு அதெல்லாம் கேட்கல. அதெல்லாம் கேட்கல மாதாஜி. அவங்க பேர் மட்டும் கேட்டிருக்காங்க, டீச்சர்ஸ் பேர் மட்டும். ஆஹா,
அப்போ இல்லாம நீங்க ஓகே என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட்ன்றதுனால அதை எதுவுமே ஃபில் பண்ணல மாதாஜி. சும்மா தான் போட்டுருக்கேன். ஓகே ஓகே என்ன பிரபு ஓகே சர்வீஸ் பண்றீங்க, லோக்கல் டெம்பிள் எதுவும் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க மாதாஜி. ஓகே எல்லாரும் ஃபில் பண்ணிட்டீங்களா? நான் ஃபில்அப் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே வேற யாராவது? கிருஷ்ணமூர்த்தி பிரபு, சுரேஷ் பிரபு, அட்லீஸ்ட் கிளாஸ். நான் ஹரே பண்ணிட்டேன் கிருஷ்ணா. மாதாஜி, நான் பண்ணிட்டேன் மாதாஜி, சப்மிட் பண்ணிட்டேன். ஓகே ஓகே சூப்பர் பிரபு, தேங்க்யூ. ப்ளீஸ் எல்லாரும் பண்ணுங்க. ராஜலட்சுமி மாதாஜி, தாரிணி தேவி மாதாஜி, மாதாஜி நடுவில் கூட கிளாஸுக்கு நடுவில் கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க கமலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So, Hare Krishna. So, warm welcome for today's session. ஞான யோகம், அறிவின் யோகம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதம் எடுத்துட்டு அத்தியாயத்துக்குள்ள போகலாம். நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? 3 நாளா கர்ம யோகத்தை பார்த்தோம் இல்லையா? கர்ம யோகத்துல ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாரு? அர்ஜுனனை கேள்விகளை கேட்கிறார். அதாவது என்ன கேள்வி? அதாவது நான் செயலை செய்யட்டுமா இல்ல துறந்துட்டுமான்னு அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? ஸோ துறவுல வந்து பாத்தீங்கன்னா பொய்யான துறவு இருக்கு, உண்மையான துறவு இருக்கு. உண்மையான துறவு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பற்றுதல் இல்லாம தன்னுடைய கடமைகளை செஞ்சா கூட அது துறவு இல்லையா? ஸோ சும்மா பெயர் அளவுக்கு செஞ்சுட்டு நம்ம உள்ள மனசு இந்திரியங்கள் மேல ஆசை இருந்தா அது மித்யாச்சார போலி மனிதர்கள்ன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ எல்லா இடத்துலயும் வந்து உண்மைக்கும் பொய்க்கும் வித்தியாசம் இருக்கு. அதை எப்படி தெரிஞ்சுக்கினா நம்ம ஒரு ஆஹ் ஒரு ஃபேமஸ் கம்பெனி, அதாவது ரிபோக் ஷூஸ்னு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே எழுத்து மாத்திடுவா. அதை வச்சு அந்த கம்பெனிக்கு இதுக்கு நம்ம பார்த்து வாங்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டூப்ளிகேட் திங்ஸை வாங்கிட்டு வரும். இப்போ ஒவ்வொரு ஒரிஜினல் பிராண்டட் திங்குக்கும் ஒரு டூப்ளிகேட் வருது இல்லையா? அதை மாதிரி நம்ம ஏமாறக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளையும் நம்ம ஏமாத்திக்க கூடாது இல்லையா? நான் வந்து துறவரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா வந்துடும் நம்மளை ஏமாத்திக்க கூடாது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பற்றின்மையை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு செயலை செய்யறதுனால பற்றோட செஞ்சு அது பந்தப்படுத்தும். அதே பற்றின்மையோட செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கிருஷ்ணர் உணர்வுக்கு நம்மளை வந்து கிட்ட எடுத்துட்டு போகும். இந்த பௌதிக பந்தத்துல இருந்து வெளியே வரும் இல்லையா? அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்யறதுக்கான ஞானம் வேணும் நமக்கு. அதனால ஞானத்தையும் கொடுக்குறாரு கிருஷ்ணர். ஞானத்தை கொடுத்துட்டு கர்ம யோகத்தை பண்ணுன்னு சொல்றாரு. அது எப்படி பண்ணுன்னு சொல்றாரு? நிஷ்காம கர்ம யோகத்தா பண்ணு. ஏன்னா அது வந்து கர்ம பந்தத்துல இருந்து விடுவிக்கும். அப்ப வந்து உனக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு பிறகு ஒரு ஞானம் வரும். அது என்னன்னா கிருஷ்ணருக்கோசம் நான் சேவை செய்யணும்னு சொல்லிட்டு இல்லையா? அது வந்து பக்திக்கு வந்து உன்னை இழுத்துட்டு போகும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, யோகத்தின் நிலைகள் பார்த்தோம். வாழ்வதற்கு வந்து ஒரு 2 தேர்வுகள் இருக்கு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாவம், பாவமின்மை. அதாவது பலவிதமான மனிதர்களுக்கு உகந்த இடம் தான் இந்த வேதங்கள் இல்லையா? கர்மிகள், கர்ம காண்டர்கள், கர்ம யோகிகள், இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு. நீ எப்படியாவது அட்லீஸ்ட் எல்லா நாளும் மாംസം சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேதங்களை படிச்சுட்டு ஓகே நான் இன்னைக்கு வந்து நான் இப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அன்னைக்கு ஒரு 4 நாளாவது தவிர்ப்பாங்க இல்லையா? எல்லா நாளும் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க 4 நாள் தவிர்க்கிறாங்கன்னா அது சிறந்த விஷயம். அப்புறம் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேதங்கள்ல சொல்லி கர்ம காண்டர்களுக்காக சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய வேதங்களை வந்து சிற்றறிவுள்ள மனிதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஈர்க்கப்படுகிறார்கள். அதனால என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஈர்க்கப்பட்டு இப்ப காளிக்கு வந்து பலி கொடுக்கறது அதெல்லாம் பண்ணிட்டு அப்படி மாംസം சாப்பிடுவாங்க. அட்லீஸ்ட் அது ஓகே இல்லையா? நாள்பட அவங்க வேதங்களை புரிஞ்சுட்டு மனசு மாறுவாங்க. படிப்படியா எல்லாருக்கும் வந்து பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணியிருக்குதான் வேதங்கள் இல்லையா? ஸோ நம்ம கர்ம காண்டர்களா தான் இத்தனை நாள் இருந்துட்டு இருக்கோம். கரெக்டா? கோயிலுக்கு போறோம், ஏதோ ஒரு பூஜை பண்ணிட்டு நம்ம வரோம். கரெக்டா? கடவுளுக்கு ஒரு எலுமிச்சை மாலையோ தேங்காயோ 2 உடைச்சிட்டு வரோம். ஹரே கிருஷ்ணா. சரிதான் இல்லையா? நம்ம இத்தனை நாள் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அசலான பக்தி இல்ல இல்லையா? கர்ம காண்டர்கள்ன்ற பிளாட்ஃபார்ம்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்பதான் நமக்கு ஓகே நம்ம பண்றதுக்கும் உண்மையான பக்திக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது இல்லையா? பக்தின்னா என்னன்னு இன்னைக்கு நமக்கு புரிய ஆரம்பிக்குது இந்த பகவத்கீதை கிளாஸ் வந்த பிறகு இல்லையா? கிருஷ்ணருடைய புலன்களை திருப்தி பண்றதுதான் வந்து உண்மையான பக்தி. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மள வந்து நம்ம புலன்களை திருப்தி பண்றதுக்கோசம் கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? எனக்கு அது வேணும் இது வேணும் கூடுன்னு சொல்லிட்டு
ஸோ கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பகவான் கிருஷ்ணர் கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கலன்னா அதுல நமக்கு ஏதோ ஒரு நன்மை பண்றாருன்ற மனப்படக்கும் நமக்கு வரணும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, முன் உதாரணமாக இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடையக்கூடிய பக்குவங்கள்லாம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நீ நிஷ்காம கர்ம யோகத்தை சத்திரியனா பண்ணுன்னு அப்படின்னு ஏன் இன்சிஸ்ட் பண்றாருன்னா எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கணும், உதாரணமா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா வந்து ஜனக மகாராஜா உதாரணத்தை கொடுத்தார். அவர் அரசரா இருந்தா கூட யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு வந்து சீதா மாதா வந்து பொண்ணா இருந்தாங்க, ராமர் வந்து பாத்தீங்கன்னா மருமகனா கிடைச்சாரு. இது சாதாரண விஷயம் இல்ல இல்லையா? சூரிய வம்சத்தின் குலத்துல வந்து கடவுள் அவதரிச்சார் ராமரா. அவரே மருமகளா கிடைச்சிருந்தாருன்னா அவர் எவ்வளவு அளவுக்கு ஒரு சிறந்த பக்தரா இருக்கணும் இல்லையா? சிறந்த பக்தர்ன்றாலோ இருந்தாலும் அவர் சிறந்த அரசனா இருந்தார் இல்லையா? ஸோ அவர் கிரேட் பர்சன். அவரை மாதிரி அவரை ஃபாலோ பண்ணணும் நம்மன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்தது ஆன்மீக வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன சவால் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த 3 விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? அது என்னென்ன 3 விஷயங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. காமம் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம். இந்திரிய மனோ புத்தி இல்லையா? அந்த காமங்கள் வந்து பாத்தீங்கன்னா 3 இடத்துல இருக்கு. இந்திரியங்கள் இருக்கு, மனசுல இருக்கு, புத்தியில இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து 3 உதாரணங்க வந்து சொல்லி நமக்கு புரிய வச்சாரு இல்லையா? நெருப்பு மேல இருக்கக்கூடிய புகை போலையும், கண்ணாடி மேல படிஞ்சிருக்க தூசி மேலையும், அப்புறம் வந்து என்ன சொன்னாரு, இந்த கருப்பையில இருக்கக்கூடிய குழந்தை போல இருக்கு இல்ல? இந்த 3 உணர்வுகள் பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு இருக்கு, மிருகங்களுக்கு இருக்கு, மரங்களுக்கு இருக்குன்றத பார்த்தோம். அதுல இருந்து நம்ம எப்படி நம்ம வெளியே வரணும்னு அதையும் சொன்னார் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ண மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த புலன்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா பாம்பை எப்படி பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி ஆயிடும் இல்லையா? அது மாதிரி நம்ம புலன்களை கிருஷ்ண சேவையிலையோ, மனசை வந்து கிருஷ்ணரை யோசிக்கிறதுலையோ, புத்திய அந்த இன்டெலிஜென்ஸ் கடவுளுடைய வேதங்களை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்றோம், கீழ் தளத்திலிருந்து உடல் தளத்திலிருந்து மனத்தளத்திலிருந்து புத்தி தளம், புத்தி தளத்திலிருந்து ஆன்மீக தளத்துல போறோம். இதுல வந்து புலன்களை விட உயர்ந்தது வந்து ஆத்மான்றது பார்த்தோம் இல்லையா? இதை தெரிஞ்சுட்டு நம்ம செயல்களை வந்து கிருஷ்ணருக்கோசம் செய்யணுன்றது தான் நம்மளுடைய நேத்து டேக் ஹோம் மெசேஜா இருந்துச்சு இல்லையா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 4வது அத்தியாயத்துல வந்து மொத்தம் 42 ஸ்லோகங்கள் இருக்கு. அது நம்ம 3 நாளா பார்க்க போறோம். 10 ஸ்லோகத்துல வந்து நித்தியமான கல்வியை வந்து நமக்கு கொடுக்குறார். இது வந்து யாரால புரிஞ்சுக்க முடியும், யார்கிட்ட இருந்து நம்ம பெறணும், அது எதை பத்தி சொல்ல போகுதுன்றதை பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது 11ல இருந்து 15 வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல சில பேருக்கு தவறான கருத்துக்கள் இருக்கு. அதை வந்து அவர் அகற்றுகிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம பார்க்க போறோம். இன்னியோட டாபிக் இதுதான். ஓகேவா? ஸோ கிருஷ்ணரை பத்தி யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து தான் தெரிஞ்சுக்கணும். யாரால பெற முடியும்னா பக்தனா இருக்கணும். அப்புறம் வந்து பொறாமை இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம நேத்தும் பார்த்தோம் பொறாமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக குரு சொல்லி இருக்கக்கூடிய கட்டளைகளை வந்து நம்ம பின்பற்றணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அதாவது அதுல ஒண்ணு கூட பாத்தீங்கன்னா நம்ம ஏகாதசி வந்து பாத்தீங்கன்னா உபவாசம். உபன்னா என்னது, கிட்ட, வாசம்னா வசிக்கிறது. யாருக்கு அருகில் வசிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுக்கு கிட்ட வந்து வசிக்கிறோம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டைமை வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அவருடைய நாமஸ்மரணத்துல வந்து நம்ம ஈடுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? சோ அப்படி பண்ண நம்மளால என்ன பண்ண முடியும், அவரு கிட்ட போறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இதுக்குள்ள போடலாம் நம்ம நித்தியமான கல்வி. ஓகே, சோ மாதாஜி. Yes, Mataji. Okay. Om Shri Bhagavate Vasudevaya. Shri Bhagavan Uvacha Imam Vivasvate Yogam Proktavan Aham Abhyayam Vivasvan Manave Praha Munirikshvakave Bravit. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல பகவான் பேசுறார். போன அத்தியாயத்துல அர்ஜுனன் பேசினார், கேள்வி கேட்டார். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்குறாரு. இந்த தலைப்பே பாத்தீங்கன்னா ஞான யோகம் இல்லையா?
டிரான்ஸ்டென்டல் நாலேஜ். இமம் விவஸ்வதே யோகம். இந்த யோகத்தை வந்து நான் யாருக்கு தெரியுமா சொல்லியிருக்கேன்? இந்த பகவத்கீதை வந்து சாதாரண ஒரு புக்கா நினைக்க கூடாது. இட்ஸ் சயின்ஸ் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ். ஓகேங்களா? ஸோ இது நம்ம வாழ்க்கையோட கையேடு. ஸோ இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து நான் யாருக்கு சொன்னேன்னா விவஸ்வான். ஓகேவா? விவஸ்வான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய தேவன். ஓகே, அவர் என்ன பண்ணாரு? விவஸ்வான் மனவே பிராகுர் மனோர் இஷ்வாக்கவே பிரவித். அவர் யாருக்கு சொன்னாருன்னா விவஸ்வான். விவஸ்வான் யாரு? மனித குல தந்தை. அவர் யாருக்கு சொன்னாரு? இஷ்வாக்கு சொன்னாரு. இஷ்வாக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சூரிய குடும்பத்துல வரக்கூடிய மன்னர். அந்த பரம்பரையில தான் யார் பிறந்தாரு? நம்மளுடைய ராமர் பிறந்தாரு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கு சொல்லியிருக்காரு. இது எந்த காலத்துல நடந்திருக்குன்னா திரேதாயுகத்துல ஆரம்பத்துல வந்து இதை சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்ப வந்து யோசிச்சு பாருங்க எத்தனை பழமையானதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது உன்னத அறிவின் தோற்றம் வந்து மிக மிக பழமையானது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பிரம்ம சம்ஹிதையில வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, யச்சக்ஷ்ரு ஏஷ சாவித சகல கிரகாணம் ராஜ சமஸ்த சூர மூர்த்தி அசேஷ தேஜக யஷ்யாக்ன பிரம்மாதி சம்ருத கலா சக்ரோ கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. பிரம்மதேவர் என்ன சொல்றாருன்னா, நான் முழு முதற் கடவுளான கிருஷ்ணரை வந்து வழிபடுறேன். அவர் தான் வந்து அசலான புருஷன். ஓகேவா? அவர் கீழே தான் வந்து சூரியன் இருக்காரு. சூரியன் வந்து நமக்கு தெரியும் அந்த கிரக கோள்கள் இருக்கு இல்லையா, பிளானிட்டரி சிஸ்டத்துக்கு வந்து யார் வந்து ஹெட்டா இருக்காங்க? சன்னு தானே, சூரியன் தானே. அவர் தான் இருக்காரு. அவர் எதுக்கு பெயர் போனவர்னா அவருடைய வலிமை, அதாவது வெப்பத்துக்கும் வெளிச்சத்துக்கும் இல்லையா. ஸோ சூரியன் யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து விஸ்வரூபத்துல படிக்கும் போது கடவுளுடைய ஒரு கண்ணை வந்து சூரியனுக்கு வர்ணனிக்கிறாங்க, இன்னொரு கண்ணை வந்து சந்திரனுக்கு வர்ணனிக்கிறாங்க. ஞாபகம் இருக்கா? ஆமா மாதாஜி. இல்லைங்களா? இது வந்து பிரம்மா சொல்ல பிரம்ம சமீதையில. ஓகேவா? நம்ம நினைச்சிருக்கோம் சூரியன் பெரியவன் சொல்லிட்டு. ஆனா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ஒரு அங்கமா தான் இருக்கிறார் இல்லையா. அங்கத்துக்கே அவ்வளவு அளவுக்கு வலிமை இருக்குன்னு அவருக்கு எவ்வளவு அளவுக்கு வலிமை இருக்கும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதைக்கு வந்து எத்தனையோட உபநிஷத்துக்களுடைய சாராம்சம் தான் இது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா கடவுளுடைய திருவாயிலிருந்து வந்துச்சு. ஓகேவா? சோ இது வந்து குறைபாடு இல்லாதது. அதனால இதை நம்ம தைரியமா படிக்கலாம். ஓகேங்களா? சோ நான் அதை படிக்கணும் இதை படிக்கணும்லாம் வச்சுக்க வேண்டாம். 108 உபநிஷதங்கள்லாம் நம்ம வந்து படிக்க முடியாது இல்லையா. the essence of all Upanishads is பகவத்கீதா. எல்லாத்தினுடைய சாராம்சம் தான் பகவத்கீதா. அதனால நம்ம இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா பேசிக் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? சோ 4 யுகங்களின் சுழற்சியை வந்து இங்க பாக்குறோம். சோ 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு மகா யுகம். இல்லைன்னா அதை வந்து சதுர் யுகம் சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்னப்பா 4 யுகம்னு பாத்தீங்கன்னா நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து கலியுகம். இதை வந்து இரும்பு காலம்னு சொல்றோம். இதனுடைய கால அளவு பாத்தீங்கன்னா 4,32,000 ஆண்டுகள் இருக்கு. இதனை டபுளா பண்ணுங்களேன், 8,64,000 ஆகுது. அது வந்து துவாபர யுகம். கலியுகத்தின் 3 பெருக்குனீங்கன்னா அது திரேதா யுகம். ஓகே, 12,96,000 ஆண்டுகள் வருது. ஓகேங்களா? அதே வந்து திரேதா யுகம் அதை வந்து வெள்ளி யுகம் அப்படின்னு சொல்றோம். கலியுகத்துடைய காலத்தை இன்ட்டு 4 பெருக்குனீங்கன்னா நமக்கு என்ன வருது? 17,68,000 ஆண்டு காலங்கள் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பொற்காலமான சத்திய யுகம். அந்த பொற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய ஆயுசு வந்து நிறைய பல லட்சங்களா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது என்ன ஆகுது? திரேதா யுகத்துல வந்து 1000 வருஷங்களா ஆகுது. அது வந்து பாத்தீங்கன்னா 1 lakh இருந்து 1,00,000 இருந்து 10,000 ஆகுது. திரேதா யுகத்துல 10,000 இருந்து 1000 வருஷங்களா துவாபர யுகத்துல வருது. இப்ப என்னாச்சு? ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா 100. ஆனா 100 வருஷம் வரை எத்தனை பேர் வாழ்றதே பெரிய விஷயம் இல்லையா. இது வந்து இரும்பு காலம். ஓகேவா? இது இரும்பு காலமா இருந்தாலும் இதுல ஒரு நன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மகாமந்திரத்தை கொடுத்திருக்கார். ஓகே, ஏவம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இமம் ராஜஸ்ய விதுः சகாலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி
தட் இஸ் முன்னாடி யாருக்கு சொன்னாரு? விவஸ்வான் சூரிய தேவருக்கு சொன்னாரு. இப்போ ரீசெண்டா 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணரே வந்து யாருக்கு சொல்லியிருக்காங்க? துவாபர யுகத்துல அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ இப்போ கிட்டதான் நடந்திருக்கு. அப்புறம் அது இல்லாம பாத்தீங்கன்னா நமக்கு இன்னொரு ஒரு லக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதரிச்சுட்டு போயிட்டு இந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்டு ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோ விதுகு. ஓகே, இங்க என்ன சொல்றாரு அவரு? சங்கிலித்தோட மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் என்னாச்சு? சகாலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தபா. அது காலப்போக்கில் அது என்னாச்சு? அந்த தொடர் வந்து பாத்தீங்கன்னா சங்கிலி அருந்து போச்சு. ஓகேவா? ஸோ ஆன்மீக அறிவை அடையணும்னா நமக்கு என்ன வேணும்? ஒரு குரு வேணும் இல்லையா? அது வந்து இங்க பாத்தீங்கன்னா சங்கிலி தொடர் அருந்து போச்சதுனால ஒரு கேபிள் நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணும்போது அந்த வயர் வந்து கட் ஆயிடுச்சுன்னா நம்மளது பேட்டரி 100% ஆகுமா ஆகாதா? மாதாஜி. ஆகாது இல்லையா? சோ இப்ப என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா சங்கிலி தொடர் வந்து அறுத்தப்பட்டுச்சு. அப்ப எங்க இருந்து இந்த ஆன்மீக ஞானத்தை வந்து கத்துக்கிறது? எது சரி எது தவறுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லையா? இது காலத்தால ஆனது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் என்ன பண்றாரு? ஒரு வழி வகுக்கிறார். ஓகேவா? அவரே மறுபடியும் வந்து அவதரிச்சு நமக்கு வந்து இந்த பாடத்தை கொடுக்கிறார். சோ இந்த காலத்தால வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குது? இளமை, அழகு, ஞாபக சக்தி, பார்வைத்திறன், ஆரோக்கியம் எல்லாமே என்ன ஆகுது? நல்லா இருக்குதா? குறைஞ்சிட்டே போதா? போகும் மாதாஜி. நம்மளுடைய இளமை போயிட்டே இருக்குதா? அழகு குறையுதா? ஞாபக சக்தி இருக்குதா? நம்ம நேத்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்னே இப்ப கேட்டா டக்குன்னு சொல்ல மாட்டோம். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு எல்லாரும் பதில் சொல்லணும். ஓகேங்களா? இப்ப நீங்க எல்லாம் லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ். உங்களுக்கு லெவல் 1 முடிச்சதுனால விஷயங்கள் கொஞ்சம் தெரியும் இல்லைங்களா? சோ அது மாதிரிதான் இது. நம்மள இல்ல, நம்ம மாத்திரம் இல்ல, ஈவன் நம்ம மொபைல் கூட என்ன ஆகுது? ஓல்டு வெர்ஷன் ஆகுது, இல்லைன்னா ரிப்பேர் ஆகுது. நம்ம வாங்கி இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் பழசாகுது இல்லையா? எல்லாமே எல்லா சமயத்திலயும் யூஸ் பண்ற முடியல. துணியும் ஒரு நாள் என்னது நஞ்சு போய் கிழிஞ்சு போகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய மிக்சி கிரைண்டர் கூட ரிப்பேர் ஆகுது. அது மாதிரி காலங்களால இது வந்து மாற்ற முடியாது இல்லையா? அனைத்தும் என்னாகும்? அழியக்கூடியது. ஓகேவா? நம்மளும் அழியிறோம். நம்மளால படைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அழியுது. கரெக்டா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம பசங்களை வந்து எங்கேயாவது போய் படிக்க வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எந்த ஸ்கூல் நல்லா இருக்குது இல்லையா? எவ்வளவு அளவுக்கு அது ஸ்டாண்டர்டா இருக்கு அப்படிலாம் பார்த்துட்டு தான் நம்ம சேர்க்கிறோம் இல்லையா? ஒரு பாட்டு கிளாஸ்க்கோ ஒரு ஏதோ ஒரு விளையாட்டுல சேர்க்கணும்னா கூட அதெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யூனிவர்சிட்டி இருக்கு. இந்த பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா? அதாவது தார்வார்டு யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அப்படிலாம் நிறைய பிரபலமான யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்ம இந்த ஆன்மீகத்துல கூட பாத்தீங்கன்னா 4 யூனிவர்சிட்டி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட இருந்து 4 விஷயங்கள் வராங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மன் மூலமா வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்வாச்சாரர். நம்ம பாத்தீங்கன்னா பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில சேர்ந்தவங்க. ஓகேங்களா? சோ பிரம்மனால ஃபர்ஸ்ட் வேதங்கள் அவருக்கு திணிச்சார் ஹிருதயத்துல கிருஷ்ணர். அது வந்து மத்வாச்சாரியர் ஃபாலோ பண்ணாரு. அதுக்கு பிறகு இந்த பரம்பரையில தான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வராரு. அதுக்கு அடுத்து நம்ம பிரபுபாதாவும் இதுல வராரு. அதனால இஸ்கானை வந்து என்ன சொல்லுவாங்க? ஸ்ரீ பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து லக்ஷ்மி தாயார் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர் வந்தாரு. அவரை வந்து சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அவர் ஸ்ரீ சமுதாயம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிவன் கிட்ட இருந்து விஷ்ணு சுவாமி ஃபாலோ பண்றாங்க. அவங்க வந்து சிவ ஃபாலோயர்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்புறம் சனத்குமாரர்கள் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா நிம்பக்க ஆச்சாரியர்கள் வருவாங்க. ஓகேங்களா? சோ அவர் சனத்குமாரர்கள் ஃபாலோயர்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 4 யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. இதுல பெஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா சொல்லுங்க. ஹரி போல். ஓகே, சோ தவறான செயல்முறை. கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளாததால், பரம்பரை முன்முறையை பின்பற்றதால் மனம் போன போக்கில் விளக்கம் கற்பித்தல். சோ தவறு எது? ஏன்னா இப்ப நம்ம வாழ்க்கையில ஒண்ணு சரின்னு இருக்கு, ஒரு ராங்குன்னு இருக்கு இல்லையா? நம்ம ரெட் சிக்னல் வரும்போது நம்ம வண்டி ஓட்டிட்டு போனா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆகும். அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய அவர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஃபைன் போடுவார்
இல்லையா? இந்த 2 விஷயம் நடக்கும். அப்போ ஒரு செயலை செயல் பண்ணணும்னா, நம்ம அந்த சிக்னல் பத்தி ஞானம் இருக்கும். நான் கிரீன் லைட் போட்டா நான் வந்து என்னோட வண்டிய ஸ்டார்ட் பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ரெட் இருந்தா நான் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு. கரெக்ட்டா? இந்த நாலேட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மீகத்துக்கும் தேவை. யார் வந்து முழு முதற் கடவுள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர பத்தி தெரிஞ்சுக்கணுன்ட்டு, ஆ கரெக்ட்டான பரம்பரைக்கு போய் நான் சேர்ந்து, கரெக்ட்டான பெர்சன் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லையா? இல்ல நான் மனம் போன பாட்டுல பண்றேன். எனக்கு அது தெரியும், இது தெரியும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது எங்க போய் முடியும்? ஹரே கிருஷ்ணா. தவறா போய் முடியும்னே தெரியாது. மாதாஜி? தவறா போய் முடியும் மாதாஜி. தவறா போய் முடியும். ஹரே கிருஷ்ணா. இன்னொரு மாதாஜி ஏதோ சொன்னீங்க மாதாஜி? எங்க போகுதுன்னே தெரியாத லெவலுக்கு ஆ போகும். சூப்பர் மாதாஜி. எங்க போறோம்னே நமக்கே தெரியாது. எங்க விழறோம்னும் தெரியாது. விழுந்திருக்கிறோமா, மேல போறோமான்றதும் தெரியாது. இல்லையா? அதனால குழப்பத்துல போய் முடியும் மாதாஜி. ஓகே பிரபு. சோ தலைவர்களும் நிர்வாகிகளும் பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை அறிந்து பின்பற்றுதல் அவசியம். சோ நாம மாத்திரம் படிக்கிறது இல்லாம யாரெல்லாம் முக்கியமா படிக்கணும் இத? நம்ம ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் படிக்கணும். அந்த ஃபோர்ட் கார்டோட ஓனர் யாரு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஃபோர்ட் கார்டு ஓனர் இருக்காரு இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்கான் மாயாப்பூர் நம்மளுடைய பெரிய ஹெட் குவார்ட்டர்ஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெம்பிள்ல வந்து ஒரு முறை யாத்திரை போவாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை போலாம். வெஸ்ட் பெங்கால் வந்து மாயாப்பூர். ஓகே. அங்க வந்து பாத்தீங்கன்னா, அ நம்ம சைத்தன்ய மகாபிரபு பிறந்த இடம் இருக்கு. ஓகேங்களா? அது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸா வச்சிருக்காங்க இஸ்கானுக்கு. ஓகே. அங்க வந்து பிரம்மாண்டமா டெம்பிள் இருக்கு. ஓகேங்களா? பஞ்ச தத்துவமும் ராதா மாதவா வித் அஷ்ட சகி. ஓகேங்களா? அங்க போலாம். அதுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் புதுசா ஒரு வேதிக் பிளானிட்டேரியம் சொல்லிட்டு ஒண்ணு கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அதுல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சயின்ஸ் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த 14 லோகங்கள், அப்பர் அண்ட் லோவர் பிளானிட்டரி சிஸ்டம் அதெல்லாம் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இயர் ஓப்பன் பண்ணிடுவாங்க மார்ச்லன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இவங்க பெரியவங்க, இவங்க மாத்திரம் இல்ல, அரசியல்வாதிகளும் சரி, பெரிய பெரிய கம்பெனியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இதுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த வேல்யூ தெரியும் நமக்கு. இல்லையா? நம்மளே லைஃப்ல எத்தனையோ பேர் இருக்கோம். நிறைய பேர் சொத்தை சம்பாரிச்சு வச்சுட்டு அனுபவிக்க ஆயுசு இல்லாம போயிட்டு இருக்கவங்கள நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா. ஆமா மாதாஜி. இல்லையா? இல்லையா? ஆனா நம்மளும் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து எப்படி கிருஷ்ண உணர்வோட சரியான பாதையில நம்மளும் வாழணும். இல்லையா? சோ இவங்கெல்லாம் வந்து நமக்கு முன் உதாரணமா இருக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம பசங்களுக்கும் நம்ம சமுதாயத்துல இருக்கவங்களுக்கும் நம்ம முன் உதாரணமா இருக்கணும். இல்லையா? மின்விசை தோற்றுவிக்கும் இடத்துடன் உங்கள் பிளக்கை இணைக்கவும், இல்லை என்றால் மின்சாரம் இயங்காது. அங்கீகரிக்க ஸோ நம்ம ஏதாவது ஒண்ணு கரண்ட் வேணும்னா நம்ம என்ன ஒரு லைட்டோ இல்ல ஃபேனோ போடணும்னா என்ன ஆகணும்? சுவிட்சை போடணும். கரெக்டா? சுவிட்ச் போடணும். இல்லைன்னா பிளக் இருந்தா கனெக்ட் பண்ணணும். அப்பதான் நமக்கு அந்த கரண்ட் சப்ளை வரும். அது மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா, இங்க எதுக்கு இதை உதாரணம் சொல்றாங்கன்னா, இந்த போட்டோல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ராதாகிருஷ்ணன் இருக்காங்க. இது வந்து கோலோக்கல விருந்தாவனம். அது கீழே இருந்து பிரம்மா வராரு. பிரம்மா கிட்ட இருந்து நாரதர், அதுக்கு அடுத்தது வியாசவியாசர். இப்படி வந்தவங்க தான் நம்மளுடைய குரு பரம்பரை. ஓகேங்களா? ஸோ கடைசியில யார்கிட்ட வந்து இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரிய டிவைன் கேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா கிட்ட வந்திருக்கு இல்லையா? ஸோ அவர்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவர் எழுதி வச்சிருந்த புக்கு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா, இது பாத்தீங்கன்னா தலைப்பு பகவத்கீதை உண்மை உருவில். அதாவது எப்படி இருக்குதோ அப்படியே கொடுத்திருக்காரு நமக்கு. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் எப்படி இருக்குதோ அப்படி கொடுத்திருக்காரு. இது அதுல வந்து பிரபுபாதாவா எதவும் கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல. ஓகேங்களா? அதனால இருக்கிறத இருக்கிற மாதிரி கொடுத்திருக்காரு. அதனால நமக்கு எத்தனையோ கமெண்டரி இருந்தாலும் நம்ம இஸ்கானுடைய பப்ளிகேஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes, Mataji. स एवायं मया तेद्य योग प्रोक्त पुरातनः भक्तोऽसि मे सखा चेति रहस्यं एतत् उत्तमं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை பெறறதுக்கு வந்து நமக்கு சில தகுதிகள் வேணும். அதாவது நம்ம வந்து 10th முடிச்சுட்டு நம்ம மார்க் பேசிஸ்ல தான் நமக்கு குரூப் கிடைக்கும். அது கரெக்டா? நீங்க எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க இல்லையா?
இல்ல நம்ம ஆமா பசங்களை மாதாஜி. சேர்த்து ஆமா இல்லையா? மாதாஜி. நம்ம 10th மார்க் எவ்வளவு எடுத்திருக்கோமோ அதுக்கு ஏத்த பிறகுதான் ஏ குரூப்போ ஏல இருக்கக்கூடிய டிவிஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயாலஜி பி குரூப்னு அப்படி கிடைக்கும். அது மாதிரி நமக்கு பக்தி பண்றதுக்கு சில தகுதிகள் சொல்றாங்க. ஓகேவா? இப்போ ஒருத்தன் டாக்டர் படிக்கணும்னா அவன் என்ன எக்ஸாம் எழுதணும்? நீட் எக்ஸாம் எழுதணும். இன்ஜினியரிங் படிக்கணும்னா அவன் வந்து ஜேடபிள்யூன்னு ஒரு எக்ஸாம் எழுதி வச்சிருக்காங்க இல்ல, இன்ஜினியரிங் காலேஜ் நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸ் எழுதணும். அது மாதிரி நமக்கு என்ன தகுதி வேணும்னு பாத்தீங்கன்னா, பக்தோஸ்மி சகி சகா. பக்தன்னா என்ன? பக்தனா இருக்கணும். பக்தனா இருக்கணும்னா அவனுக்கு என்ன இருக்கணும்? பணிவு இருக்கணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது நண்பன், அப்புறம் சகான்னு நண்பன். அவங்களுக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறேன். இங்க அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணிவும் இருக்கு, பக்தியும் இருக்கு, நண்பனும் இருக்கிறான் இல்லையா? அதனால இந்த உன்னதமான ரகசியமான ஞானத்தை வந்து உனக்கு இந்த விஞ்ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? உத்தமம், இதை விட சிறந்தது எதுவுமே இல்லை. நீ வந்து என்னுடைய பக்தன், என்னுடைய நண்பன். செகண்ட் லைன் பாருங்க, தேர்ட் லைன்ல இருந்து பக்தோஸ்மி சகா. பக்தோஸ்மின்னு பக்தன், சகான்னு நண்பன் இல்லையா? அது இருக்கிறதுனால இந்த ரகசியமானத உத்தமமான ஞானத்தை உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ பக்தர்கள்ல மனிதர்கள கூட பாத்தீங்கன்னா 2 விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பக்தன், இன்னொன்னு வந்து அசுரன். யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறாங்களோ அவங்க வந்து பக்தன்ங்க, டிவோட்டி. ஓகேவா? யாரெல்லாம் வந்து கடவுளுடைய வார்த்தையை கேட்கலையோ அவங்க எல்லாம் வந்து அசுரன். ஓகேங்களா? இது 2 தான் வித்தியாசம். இந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேதங்களை பின்பற்ற மாட்டாங்க. அவங்களா ஒரு இலக்கியத்தை வந்து எழுதி வச்சுப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. उवाच अपरं भवतो जन्म परं जन्म विवस्वतः कथम् एतत् विजानीयाम् त्वम् आदौ प्रोक्तवान् इति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அர்ஜுனன் வந்து பேசுறாரு, என்னப்பா நீ கதை விடுற? அபரம் பவதோ ஜென்ம. இப்ப வந்து நம்ம வந்து பிறந்திருக்குது இப்போ இல்லையா? நீ என்ன சொல்ற? பரம் ஜென்ம விஸ்வதே, அதாவது பெரியவரான விவஸ்வானுக்கு நீ சொன்னேன்னு சொல்றியே. விவஸ்வான் எவ்வளவு பெரியவர் இல்லையா? அவருக்கு நீ சொல்லியிருக்கிய நம்ம இப்பதானே பிறந்திருக்கிறோம், நம்ம இப்பதானே இருக்கிறோம், இது எப்படிப்பா உண்மைன்னு அப்படின்னு கேக்குறாரு. ஓகேங்களா? சோ நீ எப்படி நீ அவருக்கு சொன்னன்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஓகேவா? சோ இப்ப கேள்வி கேட்கலாம். அர்ஜுனன் ஏன் இப்படி கேள்வி கேட்கிறாரு? கிருஷ்ணர் மேல நம்பிக்கை இல்லையா? கிருஷ்ணர் மேல நம்பிக்கை நமக்கோசரம் மாத்தையே, நமக்கோசரம் கேக்குறாரு. நமக்கோசம் கேட்கிறார். கியூரியாசிட்டினால கேக்குறாரு மாதாஜி. அதாவது எப்படி அவர் கேட்கிறார். அவரு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொன்னாரு அர்ஜுனன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேக்குறாரு மாதாஜி. சரிங்க பிரபு. அவர் வந்து யாரு? அர்ஜுனன் யாரு? கிருஷ்ணரோட நண்பன், He is our உறவினர். representative, மாதாஜி. He is our representative. மனித குலத்திற்காக அவர் அவர் வந்து யாரு? அவர் கேக்குறாரு. யாரு? ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லுங்க. அவர் யாருன்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி எனக்கு சொல்லுங்க. இந்த நண்பன் அந்த இதெல்லாம் வேண்டாம், வேற ஆன்சர் வேணும் எனக்கு. ஓகேவா? சோ அவருக்கு தெரியாமல்லாம் இல்ல. ஓகேவா? சரணம் அடைந்த பக்தன். ஆஹா, எனக்கு இந்த வேற ஆன்சர் வேணும். ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. ஓகே. சோ அவர் யாரு ரெப்ரசன்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் கேள்வி கேட்கறது நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த கேள்வி கேட்கிறார். ஓகேவா? சரி, அது வந்து அப்புறம் வந்து அவரோட ஹியூமிலிட்டியை தெரியுது. அவர் சிறந்த பக்தர்ன்றது நமக்கு தெரியும். சிறந்த பக்தர் வேதங்கள்லாம் படிச்சிருக்காரு. அவருக்கு தெரியாம இருக்குமா கிருஷ்ணர் வந்து முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு? தெரியும் மாதாஜி. தெரியும். இருந்தாலும் அவருடைய பணிவை வந்து இங்க வந்து வெளிப்படுத்திக்கலாம். இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா விதுரர் வந்து மைத்திரிய முனியை பார்க்கும்போது அவரும் இது மாதிரிதான் கேள்வி கேட்பாரு. இந்த மனுஷங்க எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்களா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. விதுரர் வந்து சாதாரண மனிதன் இல்ல, அவர் வந்து சிறந்த பக்தர். விதுரர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷன் ஆஃப் யம தர்மராஜா. இது மாதிரி அர்ஜுனன் யாரோட ரெப்ரசன்டேஷன்? அதுதான் கேள்வி. ஓகேங்களா? இந்திரா இப்ப விதுரர் ஆஹ் இந்திர பகவானோட குழந்தை அர்ஜுனன். அது குழந்தை உறவு, இந்திரனுடைய அது உறவு இல்லையா? ரெப்ரசன்டேஷன். ஓகேவா? சோ அவர் வந்து அவருக்கு தெரியாமல்லாம் இல்ல, அவருக்கு தெரியும். எதுக்கு கேட்கிறாருன்னா நம்ம வந்து நாளைக்கு வந்து யாருக்கையில ஏமாறக்கூடாது இல்லையா? சரிப்பா கிருஷ்ணர் முழு முதற் கடவுள்னா அதுக்கு என்ன சாட்சின்னு நம்ம கேட்போம் இல்லையா? நம்ம எல்லாம் வந்து ரொம்ப புத்திசாலி ஜனங்க.
பஸ்ல ஏறும்போது டிரைவர் கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்கான்னு செக் பண்ண மாட்டோம். பார்பர் ஷாப்ல போயிட்டு நம்ம தலையும் கழுத்தையும் கொடுப்போம். அப்பெல்லாம் வந்து ஒன்றும் சந்தேகம் வராது. வேதங்கள் வரும்போது 1008 சந்தேகங்கள் வரும் இல்லையா? அதனாலதான் அர்ஜுனன் வந்து இதை கேட்கிறார். ஓகேவா? சோ நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் பாத்தீங்கன்னா, யாராவது நான் கடவுள்னு சொன்னாங்கன்னா நம்ம ஈஸியா கேட்கலாம். எங்க நீ கடவுள் என்னென்ன லீலை பண்றாரு? கோவர்தன மலையை தூக்குனார். நீ அது மாதிரி கோவர்தன மலையை தூக்கு அப்படின்னு சொன்னா அவன் தூக்குறானா ஓடி போறானான்னு பார்க்கலாம் இல்லையா? சரி, சில பேர் வேணுத்துக்கே வந்து எல்லா பார்ட்டியும் விட்டுடுவார். கடவுள் செஞ்ச விஷயங்கள் சூப்பர் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணார். சின்ன வயசுல வந்து அந்த பூத்தனாவை வந்து வம்சம் பண்ணார் இல்லையா? எந்த ஆயுதங்கள் இல்லாம பண்ணார் இல்லையா? காளிங்க மர்தனம் பண்ணாரு, சகட்டாசூரா, திருநாவர்த்தன்ற எத்தனையோ அசுரர்களை கொன்னார் இல்லையா? எந்த ஆயுதமும் எடுக்கல அவர். நம்ம குறிப்பா பாத்தீங்கன்னா விருந்தாவன லீலைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஆயுதம் எடுக்காமே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணார் இல்லையா? யோசிச்சு பாருங்க, 7 நாள் வந்து அந்த மலையை தூக்கிட்டு அந்த பிரஜவாசிகளுக்கு பசி தண்ணி தாகம் எதுவுமே இல்லை. அப்படி பாத்துக்கிட்டார் இல்லையா? அவங்க எல்லாம் அந்த வந்து எவ்வளவு அளவுக்கு தெய்வீக இன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க இல்லையா? நமக்கு ஒரு நாள் ஏகாதசி வந்தா ஐயோ ஏண்டா வருதுன்னு அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அவங்க வந்து அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேணுமந்துக்கு எல்லாரும் எடுக்கிற பாயிண்ட் என்னன்னா, கிருஷ்ணர் வந்து ரசா டான்ஸ் பண்ணாரு. என்ன அவர் பண்ணும்போது அந்த வயசு வந்து பாத்தீங்கன்னா 8 வயசு பிள்ளை. அவரோட உடம்பும் சரி, அவருடைய ஆத்மாவும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக மயமானது. ஓகேவா? அப்படியே பேசினா கூட அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தார் துவாபர யுகத்துல. ஒரு வீட்லயே எல்லாரும் வச்சுக்கிட்டு வாழல. 16,108 அரண்மனைகள் மாளிகையில ஒவ்வொருத்தருக்கும் தனியா கொடுத்தாரு. ஒவ்வொருத்தர் வீட்லயும் அவர் இருந்தார். சகல வசதிகளும் செஞ்சு கொடுத்தார் இல்லையா? அது மாதிரி யாரையாவது பண்ண முடியுமா நம்ம மனுஷங்களால? இல்லையா? செய்யவே முடியாதுங்க. அதனால அவர் வந்து சுப்ரீம், அவர் வந்து உண்மையானவர், உன்னதமானவர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆமாங்க பிரபு, கரெக்ட். ஓகே, அவர் சச்சிதானந்தம் இல்லையா? அதாவது நம்ம மனுஷங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த சூரியன் வந்து அஸ்தமிக்குமா அது அப்போன்னா அது இறந்து போச்சுன்னு அர்த்தமா? கிடையாது. இல்ல இல்லையா? சூரியன் தோன்றுது, அது வந்து அப்ப வந்து அதுக்கு பர்த்டே, இது வந்து டெத்ன்னு நினைக்கிறோமா? அப்படி எல்லாம் இல்ல. அந்த ஜியோகிராபிக்கல் ஏரியால அது மறையுது. அதே மாதிரி அது மாதிரிதான் கிருஷ்ணரும் ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு அண்டத்துல வந்து எப்போ தேவையோ அப்ப வந்து அவதரிக்கிறாரு. ஒரு அந்த லீலை முடிஞ்ச பிறகு அவர் வந்து டிஸப்பியர் ஆறார். ஓகேங்களா? தோற்றம் மறைகிறார். அவருடைய விருப்பப்படி, சுய இச்சப்படி, தன்னுடைய சொந்த உடல் கொண்டு சக்திகளை கொண்டு அவர் வரார். ஓகேங்களா? சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் பண்ணுங்க மாட்டேஜி. श्री भगवान् उवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கேட்டார் கேள்வி இல்லையா? இப்ப வந்து பகவான் வந்து பதில் சொல்றார். ஓகே, சோ இங்க பாத்தீங்கன்னா பகுனிமே வியாதிதானி ஜென்மானி. ஜென்மானின்னா பிறக்கிறது இல்லையா? இது மாதிரி நம்ம எத்தனையோ பிறப்பு பிறந்திருக்கோம். ஆனா நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணிட்ட, மறந்து போயிட்ட. சோ இது வந்து ஆர்டினரி ஒரு சாதாரண ஆத்மாக்கும் நித்தியமான ஆத்மாக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அவர் விபு ஆத்மா இல்லையா? அவர் வந்து எல்லாம் ஞாபகம் வச்சிருக்காரு. நம்மளால என்ன பண்ண முடியல, எதையுமே ஞாபகம் வச்சுக்க முடியல இல்லையா? நம்ம எல்லாம் வந்து ரொம்ப திறமைசாலிகள் இல்லையா? சோ அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகு பழமையானவர்ன்றது வந்து இங்க வந்து பிரம்மர் வந்து சொல்லியிருக்க பிரம்ம சமிதையில இருந்து ஒரு ஸ்லோகத்தை வந்து பிரபுபத கோட் பண்ணிருக்காரு. அத்வைதம் அச்சுதம் அநாதிம் அனந்த ரூபம் ஆத்யாம் புராண புருஷம் நவ யவ்வனம் ச வேதேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தௌ கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. ஓகேவா? இங்க வந்து கடவுளை வந்து என்ன சொல்றார், கோவிந்தம், அதாவது பசுகளுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவர். ஆதி புருஷம், அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். முதலுக்கு தான் நம்ம ஆதின்னு சொல்லுவோம், முதன்மையானவர். அப்படியாப்பட்டவருக்கு என்னுடைய வணக்கத்தை வந்து நான் பணிவான நமஸ்காரத்தை பண்றேன்னு சொல்லிட்டு பிரம்மா சொல்றார். அது ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா அத்வைதம் அச்சுதம். ஓகே, அனாதிம் அனந்த ரூபம் இல்லையா? சோ எல்லா இடத்துலயும் இருக்கிறவர் அவர் தான் இல்லையா? எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, வீழ்ச்சி அடையாதவர்,
ஆத்யா புராணன்னா என்ன? பழமையானவர். புருஷா, அவர் ஒருத்தர் தான் புருஷர். இந்த உலகத்துல ஆண் பெண் இருக்கலாம், இருந்தாலும் அவர் தான் வந்து புருஷர், ஒருத்தர் தான் இருக்கிறார். அதனால்தான் அவர் புருஷோத்தமர், உத்தமர். புருஷர்களே உத்தமமானவர் தான் கிருஷ்ணர். அதனாலதான் அவர் புருஷோத்தமான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். நவ அப்புறம் யவ்வனம். மாதாஜி இன்னொரு விளக்கமும் கொடுக்குறாங்க. ஆத்மாக்கள் எல்லாமே பெண் தான், பரமாத்மா ஒண்ணுதான் ஆண் அப்படின்றாங்க. நம்ம ஆணா அதுதான் பெண்ணா உடலா இருந்தாலும் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் பெண் பாவத்துல தான் இருக்கணும். அது அது சேர்றது வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் சேருது அப்படின்றாங்க மாதாஜி. இது அதுதான் பிரபு. இது நம்ம ஹரே கிருஷ்ணா, கரெக்ட் பிரபு, நீங்க சொல்றது கரெக்ட். அதுதான் நானும் இப்ப சொல்றேன். புருஷான்னா இந்த உலகத்துல ஆண் பெண் இருக்கலாம், ஆனா புருஷர் வந்து பாத்தீங்கன்னா அசலான புருஷர் அவர் ஒருத்தர் தான். அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா புருஷோத்தமான் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ வந்து நவ யவ்வனம் எப்பவுமே வந்து இளமையான வயசுலதான் இருப்பாரு. வேதேஷு துர்லபம். ஸோ அவர் வந்து வேதங்கள் மூலியமா தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து இன்னொரு ஸ்லோகமும் சொல்றாரு. ரமாதி மூர்த்திசு கலா நியமேன திஸ்தான் நானா அவதாரம் அகரோத் புவனேஷு கிந்து கிருஷ்ணஸ்வயம் சம்பவாத் ஸ்வரம் மக புமான்யோ. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணஸ்வயம், கிருஷ்ணர் தான் வந்து அசலானவர். அவர்கிட்ட இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வித நானா அவதாரங்கள். ஓகே, ராமாதி மூர்த்திஸ், ராம அவதாரம், அது மாதிரி பல அவதாரங்கள், நானா அவதாரங்கள் அவர்கிட்ட இருந்தா வந்துச்சுன்னு அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஓகேவா? சோ எப்படி வந்து இந்த வைடூரிய கல்லு ஒண்ணுதான், ஆனா வண்ணங்கள் வந்து பல, அதுகிட்ட வந்து பல பல வர்ணங்கள் வரும். அது மாதிரி பகவான் ஒருத்தர் தான், அவர்கிட்ட இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா பல பல அவதாரங்கள் வருது. புருஷ அவதாரம், லீல அவதாரம், குண அவதாரங்கள், சக்தி ஆவேச அவதாரம் சொல்லிட்டு பல அவதாரங்கள் வருது இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கூட நித்தியமா எல்லா அவதாரம் எடுக்கும் போதும் வந்திருக்காரு. ஓகே, பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இங்க கேள்விகளை கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ ஸோ ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவரும் எப்பவுமே ஒன்னாதான் பிறக்கிறாங்க. பட் கிருஷ்ணர் வந்து எல்லா யுகத்துல நடந்த விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்காரு. அர்ஜுனனால ஞாபகம் வச்சுக்க முடியல. ஸோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடையாதவர், அச்சுதா, பெறப்பட்டவர், அஜோ அப்படின்னு சொல்றோம். இந்த தன்மைகள் இருக்கனால அவரால் ஞாபகம் வச்சுக்க முடியுது. அர்ஜுனன் வந்து ஒரு சாதாரண உயிர் வழிய வந்து ரெப்ரசென்ட் பண்றார். ஓகேவா? அதனால அவருக்கு மறைதி தெரியுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अजोऽपि सन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वाम् आदिष्ठाय सम्भवामि आत्ममायया. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கிருஷ்ணருடைய தோற்றத்துடைய சிறப்பு பாத்தீங்கன்னா அஜோன்ற வார்த்தை என்னன்னா பெறப்பட்டவர். ஓகே, அவ்யயா, என்னைக்குமே வந்து வீழ்ச்சி அடையாதவர். ஓகேவா? வீழ்ச்சி அடையாத ஈஸ்வரோ, எல்லாத்துக்கும் தலைவர் அவர் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, 2 லைன்ஸ். அஜோ அபிசன் அவ்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன். ஈஸ்வரோன்னா மாஸ்டர். ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அவர் வந்து அவருடைய ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா பிரகிருதி ஸ்வா மதிஷ்டாய. ஓகேவா? ஆத்ம மாயையா, ஆத்ம மாயையான சக்தி. இந்த சக்தியில வந்து பாத்தீங்கன்னா 2 விதமான சக்தியை, ஒரு 2 விதமான பொருளை சொல்லுது. மாயையான சக்தின்னு ஒரு பொருள், அவருடைய சக்தி கொண்டுதான் இந்த உலகத்தை வந்து படைக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய கருணையும் ஒரு வார்த்தை பொருள் வருது. அவருடைய கருணை மூலமா தான் நம்மளால அவரை புரிஞ்சுக்க முடியுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் பெறப்பட்டவர், அழிவற்றவர், அவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் தலைவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவின் ஆயுட்காலம் சொல்றாங்க. நம்ம கீழே இருந்து இந்த ஸ்லைட மேல படிக்கலாம். இங்க வந்து சத்தியயுகம் தெரியுதா எல்லாருக்கும்? சத்தியயுகம், திரேதாயுகம், இது ரெண்டும் நடுவுல மீட் ஆகிற இடத்த வந்து சந்தியாசன்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இது மாதிரி 4 யுகம் இருக்கு. 4 யுகம் மீட் பண்ணும்போது 3 சந்தியாஸ் வருது. அதை வந்து ஒரு திவ்ய யுகம் சொல்றோம். இது மாதிரி 71 திவ்ய யுகம் சேர்ந்தா அது ஒரு மன்வந்திரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? 71 திவ்ய. மாதாஜி எனக்கு ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி, பிபிடி என்ன காரணம் புரியல. எல்லாருக்கும் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. எனக்கு அது எனக்கு ஏன் தெரியலன்னு புரியல மாதாஜி.
தெரியும் பிரபு. சிக்னல் இருக்கிற இடத்துல உட்காருங்க. சரிங்க எழுத்து ஒரு சரிங்க திவ்யம் சேர்ந்தா வந்து அது ஒரு மண்வந்திரம். ஓகேங்களா? ஸோ மண்வந்திரம் 14 மண்வந்திரமும் 15 சந்தியாசும் சேர்ந்து அது ஒரு கல்பம் சொல்றோம். ஓகேங்களா? பிரம்மாவுடைய ஆயுட்காலம் ஒரு கல்பம். ஓகேவா? எல்லாருக்கும் புரியுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. மாதாஜிஸ் புரியுது மாதாஜி. புரியுது மாதாஜி. எல்லாரும் நம்ம எல்லாரும் தான். அதனால டக்குன்னு பதில் சொல்லணும் நம்ம. ஓகேங்களா? ஸோ கடவுளுடைய பிறப்பு, அதாவது அவருடைய கால டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி நடக்குது. பிரம்மாவுடைய டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி நடக்குது. அவருடைய மறைவு சமயத்துல மகா பிரளயம் நடக்குது. இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மகா பிரளயம் நடக்குது. ஆனா அவருடைய இரவு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பகுதி பிரளயம் நடக்குது. கொஞ்சமா அழிவு ஏற்படுது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு கல்பன்றது கடவுளுடைய ஒரு நாலு சமயத்துல வந்து அதாவது டே டைம்ல வந்து சிருஷ்டி பண்றாரு, இரவு டைம்ல வந்து பிரளயம் பண்றாரு. ஓகேவா? ஸோ 36,000 கல்பம் தான் பிரம்மாவுடைய வாழ்நாட்கள். அதுல வந்து அவருடைய பகலும் இரவும் சமமா இருக்கும். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லுங்க பிரபு. பகவானை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்கள் வந்து ஒரு நாள் அப்படின்றீங்க. அப்ப பகவானுக்கும் நாட்கள் கணக்கு தான் ஆகுதா? இல்ல என்ன புரியல எனக்கு மாதாஜி. இது கடவுளுக்கு சொல்லல பிரபு, பிரம்மாவுக்கு சொல்லிட்டு இருக்கோம். பிரம்மாக்கு பிரம்மா மட்டும்தான். பிரம்மாவின் ஆயுள் இது. கடவுளுக்கு இல்ல. கடவுளுக்கெல்லாம் நம்ம ஆயுள் சொல்லவே முடியாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பிறப்பற்றவர்ன்ற ஒரு வார்த்தையை சொன்னோம். ஆமா ஆதி, மாதாஜி. அனாதிர் ஆதிர் கோவிந்தகன்னு சொல்றோம். ஆதி ஆமா புருஷர். ஆமா அவருக்கு மாதாஜி. முன்னாடி எதுவுமே இல்ல. அவர் வந்த பிறகுதான் எல்லாமே சிருஷ்டி பண்றார். இந்த சரிங்க நம்ம மாதாஜி. இந்த புருஷ அவதாரத்துல பார்த்தோம் இல்லைங்களா? காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, ஷீரோதகசாயி விஷ்ணுன்னு சொல்லிட்டு இந்த அண்டங்கள்லாம் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா காரணோதகசாயி விஷ்ணுடைய கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஓகேங்களா? சரிங்க மாதாஜி. ஓகே. ஸோ அவர் பழமையானவர். ஓகேவா? புராதனமானவர். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவின் வாழ்க்கை காலம் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் லைன் பாருங்க. 155.522 ட்ரில்லியன்ஸ் இயர்ஸ். ஓகேங்களா? ஸோ கலியுகமுடைய டூரேஷன் என்ன பார்த்தோம்? 4,32,000 பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து எவ்வளவு நாள் போயிடுச்சுன்னா 5,117 வருஷங்கள் போயிடுச்சு. ஓகே. சரிங்க மாதாஜி. இப்ப இப்போ கலியுகம் முடிஞ்ச உடனே சத்தியுகம் திருப்பி ஆரம்பிக்குமா மாதாஜி? ஆமா பிரபு. அது சைக்கிள் மாதிரி நடந்துட்டே இருக்கும். நடந்துட்டே இருக்கும். ஓகே மாதாஜி. அப்புறம் இங்க வந்து கலியுகம் முடியறதுக்கு எவ்வளவு இருக்கணும்? மைனஸ் பண்ணிக்கோங்க மாதாஜி. 4,32,000 மைனஸ் 5,117 வருஷங்கள் மைனஸ் பண்ணி சாட்ல போடுங்க. பண்றீங்களா? இப்ப தமிழ் வருஷம் சொல்லி போட்டிருக்காங்கல்ல மாதாஜி. அது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் தான் வருது. அதுக்கப்புறம் திருப்பி ரிப்பீட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்து வருஷங்கள் ஆரம்பிக்குமா? மன்வந்தராஸ் வருது இல்ல பிரபு? சரிங்க மாதாஜி. மன்வந்தராஸ்ன்னு சொல்றேன் இல்லைங்களா? ஆமா மாதாஜி. மறுபடியும் அது ரிப்பீட் ஆகும் பிரபு. மறுபடியும் ரிப்பீட் ஆகும். ஓகே ஓகே. இப்போ வந்து லைஃப் ஆஃப் மனுக்குள்ள போலாமா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. நான் மனுவின் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா 120.5 மில்லியன் இயர்ஸ். ஓகேங்களா? பிரம்மாக்கு எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம்? 155 ட்ரில்லியன் இயர்ஸ். இங்க இருக்கு பாருங்க. 155 ட்ரில்லியன் இயர்ஸ். மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 120 மில்லியன் இயர்ஸ். அங்க ட்ரில்லியன், இங்க வந்து மில்லியன் இயர்ஸ். ஓகேவா? ஸோ கீதா வந்து இந்த பேசிஸ்ல பாத்தீங்கன்னா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து எவ்வளவு அளவுக்கு பழமையானது? பழமையானது, புராதனமானது இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை வச்சு நம்ம ரஃபா இந்த கால்குலேஷன் பண்ணலாம். ஸோ கலியுகம் பார்த்தீங்கன்னா 2 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு பூமிக்குன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பிரம்மாவின் ஒரு நொடி மாத்திரம் பார்க்கலாம். எவ்வளோ ஆண்டுகள் சொல்லுங்க? நம்மளுடைய கணக்கு பாருங்க. இப்போ நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நம்ம இங்க இருக்கக்கூடிய டே நைட்டு வருஷங்கள்லாம் டிஃபர் ஆகும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் லோகத்துல இந்த ஒரு லைனை படிச்சாவே நமக்கு விலாவரி ஆகும். பிரம்மாவின் ஒரு நொடி எவ்வளோ ஆண்டுகள் படிங்க.
100,000 ஆண்டுகள். அதாவது 1 lakh years இல்ல 1,00,000 1 ஆண்டுகள். லட்சம் ஆண்டுகள். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய ஆயுசு காலம் எவ்வளோ, பிரம்மாவுடைய ஒரு நிமிஷம் வந்து எத்தனை ஆண்டுகள். இது வந்து அவருடைய ஆண்டுகள், நம்மளுடைய கணக்குல சொல்றோம். ஆமா மாதாஜி. ஓகேவா? ஸோ மித்ததெல்லாம் அப்படியே இன்டூ 6 மல்டிப்ளை பண்ணுங்க. பிரம்மாவுடைய ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா 60 லட்சம் ஆண்டுகள் இல்லையா? அதை இன்டூ 60 பண்ணா அவருடைய 1 மணி நேரம் வரும். ஓகே, அது இன்டூ 365 டேஸ் போட்டு அவருடைய ஒரு நாள் வரும் இல்லையா? கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. இல்ல, அது இன்டூ 24 போடணும் இல்லையா? ஒரு நாள் என்ன 24 ஹவர்ஸ் தானே. 24 hours. சாரி சார். அப்படி பண்ணாதான் அது வரும். ஓகேவா? கிருஷ்ணருக்கும் சாதாரண மனிதருக்கும் உள்ள வேறுபாடு. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நினைவு கொள்ள முடியும். அவரால் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மறதி இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா உடலை மாற்றதே இல்லை. நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் நம்ம உடலை மாத்திட்டே இருக்கிறோம். நமக்கே தெரியாது நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆத்மாராமர், சுய விருப்பம்னு ஒண்ணுமே இல்லை அவருக்கு இல்லையா? அவர் வந்து சொந்தமா வந்து தன்னுடைய சுய இச்சையினால அவர் வந்து அவதரிக்கிறார். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பரித்ராயான சாதுனா விநாசாயன, பக்தர்களுக்கோசம் வந்து அவர் தோன்றுகிறார். சுய விருப்பத்தோட வரார். ஆனா நம்ம வந்து எப்படி வரோம், நம்மளுடைய கர்ம வினைகளுக்கோசம் நம்ம வரோம் இல்லையா? அவருடைய உடல் வந்து திவ்யமானது, நம்ம உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த ஜட உடல் இது அழியக்கூடியது இல்லையா? அவர் உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அவர் சச்சிதானந்தம். பட் நம்மளுடைய ஆத்மா தான் வந்து சச்சிதானந்தம். உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான மாற்றங்கள் இருக்கு. அவர் என்னைக்குமே அழிவதில்லை, நம்ம வந்து அழியக்கூடியவர்கள். அவருக்கு உடல், புத்தி, ஞாபக சக்தி எல்லாம் நல்லா அவருக்கு தேவையே இல்லை இல்லையா? எல்லாமே ஞானமயம். அவரே சச்சிதானந்தம் இல்லையா? நமக்கு இதெல்லாம் இருக்குது. உடல் இருக்கு, புத்தி இருக்கு, ஞாபக சக்தி இருக்கு. நாம வந்து பகவானுக்கு உரியவர்கள். பகவானுக்காக முயற்சி செய்வதை நிறுத்துவோம். பகவான் ஆக, நான் வந்து கடவுள் ஆகணும்னு நிறைய பேர் முயற்சி பண்றாங்க இல்லையா? அப்படி பண்றதை விட்டுட்டு ரொம்ப ஆபத்தானது மாதாஜி, ரொம்ப ஆபத்தானது. பகவானுடைய சேவகனா இருக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நன்மை அளிக்கும் இல்லையா? இல்லைன்னா நமக்கு நஷ்டம் ஏற்படும். மாதாஜி. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तत् आत्मानं सृजाम्यहम्. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அவர் எப்ப தோன்றாருன்றது வந்து இந்த இடத்துல சொல்றாரு. யதா யதாஹி தர்மஸ்ய, எப்பெல்லாம் வந்து தர்மம் வந்து கீழே போயிட்டு இருக்குதோ அப்புறம் வந்து அப்ப நான் தோன்றுவேன், தோன்றி என்ன பண்ணுவேன், தர்மத்தை வந்து நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சீர்குலைக்கின்றத தர்மத்தையே நான் வந்து தலை திருத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வந்து ஸ்ருஜாமி என்ற வார்த்தையை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, அவர் வந்து அவர் சொந்த விருப்பத்தினால அவர் தோன்றுகிறார், உருவாக்கப்படுவதில்லை. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, நான் தோன்றுகிறேன். அவர் எந்த ஒரு பொருளால நம்ம உருவாக்குறது இல்லை. ஓகே, அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். முட்டாள்கள் வந்து அவர் வந்து சிருஷ்டி பண்றாங்க, யாரோ உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா தான் சொந்த விருப்பப்படி தன்னுடைய தாய் தந்தையர்கள், அதாவது பக்தர்கள் குடும்பத்துல பிறக்கிறார். எது குடும்பத்துல பாத்தீங்கன்னா பக்தர்கள் இருந்தாங்க, அதனால அவருக்கு பிறந்தார் இல்லையா? ஆமா மாதாஜி. யசோதாவும் நந்த மகாராஜாவும் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கு பிறந்தாருன்னு பாத்தீங்கன்னா கஷ்யப்ப அதிதிக்கு வந்து பாத்தீங்கன்னா வாமன தேவரா பிறந்தார். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிருஷ்ணி கர்ப்பாவா பிருஷ்ணிக்கு பிறந்தார். அவங்களுக்கு பிறந்தாங்க. இது மாதிரி அவங்க வரம் கேட்டதுனால பக்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றதுக்கோசம் வரார் அவர். ஓகேவா? அவர் பாத்தீங்கன்னா ஈவன் தேவகி மாதா வந்து பாத்தீங்கன்னா 4 கை ரூபத்துல தோன்றார். எந்த குழந்தையாவது நம்ம ட்ரெஸ் போட்டுட்டு நகையெல்லாம் போட்டுட்டு பிறக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோமா? இவர் ஒருத்தர் தான் பிறந்தார் இல்லையா? அதுவும் எங்க பிறந்தாரு, சிறைச்சாலையில பிறந்தார். அது பாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா தேவர்களும் வந்திருந்தாங்க இல்லையா? அப்புறம் தேவகி மாதா சொல்றாங்க, இப்படி இருந்தா நான் எங்கப்பா ஒளிச்சு வைக்கிறது, கம்சன் வந்துருவான், நீ அதான சின்ன குழந்தையா மாறுன்னு சொல்றாரு. பேசிட்டு இருந்த கிருஷ்ணர் என்ன 4 கை ரூபத்துல சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கி இருந்த நாராயணன் சின்ன குழந்தையா மாறிட்டாரு. அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார், என்ன அங்க கூட்டிட்டு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து வரார்.
இதுக்கு முன்னாடி என்ன அவதாரம் எடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய கலி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, புத்த அவதாரம் தோன்றார். அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து சீர்கெட்டு போயிருந்தாங்க இல்லையா? சோ மாംச ஆகாரங்கள சாப்பிடக்கூடாதுன்றதுக்கோசம் அவர் வந்தார் இல்லையா? அந்த தவறான விஷயங்கள நிறுத்தணுன்றதுக்கோசம் கால நேரத்துக்கு ஏத்த மாரி அவர் வந்து அவதாரம் பண்றார் இல்லையா? அத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா முட்டாள் மனிதர்கள் வந்து அத வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. அவதாரம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, மேல இருந்து வந்து கீழ இறங்கி வரவர வந்து அவதாரம் சொல்றார். ஓகேவா? ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் கிருஷ்ணர். அவர்தான் ஸ்வயம் ரூபம். ஸ்வயம்னா என்ன? தானா இருக்கிறது இல்லையா? யாரும் போய் உருவாக்குறது இல்ல. அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே விரிவங்கமா ஆயிருக்குதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இதெல்லாம் எதுக்கு பேசுறாருன்னா, நம்மள மாதிரி மக்கள் வந்து அவர புரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம கணக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 2 + 2 என்ன ஆன்சர் சொல்லுங்க? 4 சொல்லுவோம். 4. பட் கடவுள் பண்ணாருன்னா, அந்த 2 + 4 2 8 ஆகும், என்னனாலும் ஆகும் இல்லையா? நமக்கும் கடவுளுக்கும் வித்தியாசம் இருக்கு. அத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பண்றதெல்லாம் சாதாரணது. அவர் பண்றது வந்து அ மகா பெரிய செயல்கள் இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பிரின்சிபல், நம்ம கால்குலேஷன், அவருடைய கால்குலேஷன் என்னைக்கும் டேலி ஆகாது இல்லையா? ஸோ இந்த மதத்தை எல்லாம் உருவாக்கினது அவர்தான். ஓகே. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காரோ அந்த 4 விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அவர் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனார் நமக்கு? வர்ண ஆசிரம தர்மத்தை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னார் இல்லையா? அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம முன்னேறுவோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம பேசின பாயிண்ட்ஸ் இங்க சொல்றாங்க. ஓகே. சுஜாமின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. அவர் உருவாக்கப்படவில்லை, அவர் வந்து தோன்றுகிறார். கடவுள் மட்டும் தர்மத்தை உருவாக்க முடியும். நம்ம எல்லாம் வந்து தர்மத்தை வந்து தர்மம் டெஃபினிஷனே நமக்கு சரியா தெரியாது இல்லையா? அவருடைய அவதாரத்தின் நோக்கம் என்ன? பக்தர்களை காக்கிறது இல்லையா? தர்மத்தின் விளக்கம் இது நமது உள்ளார்ந்த இயல்பு அல்லது இயற்கை. நம்பிக்கை மாறுவதால் மாறாதது. மனிதனின் உண்மையான தர்மம் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது. சனாதன தர்மம் என்னன்னா, கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதுதான் வந்து ஹையஸ்ட் தர்மம். நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதுல வந்து பரோ தர்மம், உன்னதமான தர்மம் எதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய பக்தனா இருக்கணும், கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். ஹரே கிருஷ்ணா. பகவானால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அவதாரத்தின் பற்றிய உண்மைகள், அவதாரம் நோக்கம், சாஸ்திரங்கள். இப்போ யாராவது வந்து நான் தான்ப்பா கடவுள்னு சொன்னானே, நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கணும், நம்ம புத்தியை கொஞ்சம் யூஸ் பண்ணணும். அதாவது இது வேதங்கள்ல சொல்லியிருக்கா? இப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு பிறக்க போறாருன்றது நமக்கு ஏற்கனவே நம்ம பாகவதத்துல நோட் பண்ணிருக்காங்க. பிராமண குடும்பத்துல பிறக்க போறாருன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதே மாதிரி புத்த அவதாரம், அதெல்லாம் கிருஷ்ணர் பிறக்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நமக்கு குறிப்பு நம்ம வேதங்கள்ல இருக்கு. சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்களா நம்ம பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். எந்த இடத்துல தோன்ற போறாங்கன்னு சொல்லுவாங்க. மக்களுடைய நிலைக்கு ஏற்ற போறதான் அவதாரங்கள் எடுப்பார். நம்ம சத்தியுகத்துல பார்த்தோம், இரண்யாட்சன் இரண்ய கஷிப்பு வந்து வதக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணாரு? வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் எடுத்தார் இல்லையா? இன்னும் சத்தியவர்த்த அந்த அரசனை காப்பாத்துறதுக்கு வந்து மச்ச அவதாரம் எடுத்துட்டு வந்தாரு. அது மாதிரி கடவுள் கால நேரத்துக்கு ஏத்த மாதிரி வராங்க. ஓகே. இந்த பாண்டவர்களை காக்கிறதுக்கோசம் கிருஷ்ணர் இந்த துவாபரகத்துல கிருஷ்ணரா வந்தார் இல்லையா? பொதுவான நோக்கம் இறைவனருக்கு வழிகாட்டுதல். அவருடைய நோக்கம் என்னன்னா, இதெல்லாம் கஷ்டப்படாதீங்கப்பா, நீங்க எல்லாம் என் கையில திரும்பி வந்துருங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதுதான் வந்து இங்க சொல்றார் இல்லையா? பக்தர்களை காக்கிறதுக்கோசமும் துஷ்கிருதர் அசுரர்களை அழிக்கிறதுக்கோசம், தர்மத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கோசம் நான் வந்து என்ன பண்ணுவேன்? யுக யுகந்தோறும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். ஓகேவா? சோ நம்ம என்ன பண்ணணும்? 100% கிருஷ்ணருடைய சேவையில நம்ம ஈடுபடணும். இங்க ஏன் வந்தாரு? துவாபரயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா, தேவகி மாதா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு பக்தை, பட் கம்சனுடைய சிறைச்சாலையில இருக்காங்க. அவங்கள வந்து மெயினா காப்பாத்துறதுக்கோசம் தான் வந்தார் இல்லையா? வந்தாரு, தேவகியை காப்பாத்தினாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, பாண்டு புத்திரர்களை காப்பாத்துறாரு. அசுரர்களான ஆகிய கௌரவர்களை அழிக்கிறார். தர்மத்தை யுதிஷ்ட மகாராஜனை அரசனா வச்சு தர்மத்தை வந்து நிலைநாட்டுறாரு. தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா, ஸ்ரீ தர்மம், ராஜ தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தர்மங்களை வந்து பீஷ்ம பிதாமகா மூலமா யுதிஷ்டர் தெரிஞ்சுக்கிறார் இல்லையா? சோ யுதிஷ்டர் உட்கார்ந்து அரசாட்சி நல்லா இருக்குன்றதுனால அதை பண்றார். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे.
ஸோ பரித்ராயான சாதுனாம். சாதுனா யாரு? பக்தர்கள். பக்தர்களை வந்து கலங்கமற்ற தூய பக்தர்களை வந்து காப்பாத்துறதுக்கோசம் வர்றார். நம்ம வந்து என்னைக்கோ ஒரு நாள் பண்ணிட்டு என்னை காப்பாத்துக்கு வரலையேன்னா அவ்வளோ அளவுக்கு பக்தி இருக்கான்னு நம்ம பார்க்கணும். எப்படி நம்மளுடைய உள் மனசு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, திரௌபதி மாதா வந்து பார்த்தீங்கன்னா துயில் இருக்கும்போது எப்படி வந்து எல்லார் கையிலும் கேட்டா. ஃபர்ஸ்ட் புருஷன் கையில, அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய தாத்தா கையில, ஆச்சாரியர்களை கேட்டெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் மாமனார்கிட்டயும் கேட்டாங்க, மாமியார்கிட்டயும் கேட்டாங்க. யாருமே ஹெல்ப் பண்ணல இல்லையா? அப்ப என்ன பண்ணாங்க? சரணாகதி ஆனாங்க. 2 கையை தூக்கிட்டு நீதான்ப்பா கதின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க மனசு எப்படி இருந்திருக்கும்? நம்ம கூட யாருமே இல்லாத ஒரு நிலையில நம்ம மனப்பான்மை எப்படி இருக்கும்? அது மாதிரி கலங்கமற்ற தூய பக்தியோட அவர் வந்து பிரார்த்தனை பண்ணி வழிபட்டா கண்டிப்பா என்ன பண்றாரு? பரித்ராணாய சாதுனாம், பக்தர்களை காப்பாத்துறதுக்கு வராரு. அவருடைய நோக்கமே அதுதான். விநாசாய ச துஷ்கிருதாம். ஓகே, துஷ்கிருதர் அக்கிரமக்காரர்களை அழிப்பேன். தர்ம சம்ஸ்தாபனாய, தர்மத்தை வந்து நிலைநிறுத்துவேன். இப்ப இது எப்பெல்லாம் வருவேன்? யுகந்தோறும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இப்ப வந்து சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அச்சோ கடவுள் வந்து ரொம்ப பாராபட்சம் பண்றவருப்பா பாரு, அதாவது பக்தர்களை காப்பாத்துறாரு, அசுரர்களை வந்து அழிக்கிறாரு இல்ல, இவர் ரொம்ப மோசம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சமமானவர். யோசிச்சு பாருங்க, அந்த அசுரனுக்கு அவர் காத்து கொடுக்காம இருக்காரா? தண்ணி கொடுக்காம இருக்கிறாரா? அந்த அசுரனை கொல்றதுனாலயும் அவனுக்கு என்ன ஆகுது? அவருடைய கருணை கிடைக்குது. அவருடைய கை அவனால படுது மோட்சம் இல்லையா? கிடைக்குது மாதாஜி. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா கம்சனை வதம் பண்றாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வதம் பண்றாரு. அவருடைய தாமரை திருவடி அவர் கை மேல படுது இல்லையா? அது அவரால வதம் பண்றாரு. வதம் பண்றவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன ஆகுது? அட்லீஸ்ட் இவருக்கெல்லாம் வந்து சாயுஜ்ய முக்தியாவது கிடைக்குது இல்லையா? முக்தி கிடைக்குது. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அசலான கருணை தான் அவர் காமிக்கிறார். ஓகேவா? சோ பக்தர்கள் வந்து சாது, சும்மா சண்டை போட்டிருக்கவங்க வந்து அசுரர்கள். ஓகே, அவர் விருப்பப்படி எதை வேணும்னாலும் அவர் செய்யறார் இல்லையா? அவர் நேரடியா வர வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? ஒரு கண்ணை பார்வை பார்த்தாவே போதும், எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இருந்தாலும் அவர் ஏன் வர்றாருன்னு பாத்தீங்கன்னா பக்தர்களை திருப்தி பண்றதுக்கோசம் வர்றார். ஓகேவா மாதாஜி? இந்த இந்த வரிகள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்துல வருது மாதாஜி. त्यक्त्वा देहं पुनर्जन्म नयति माम् एति सोऽर्जुन. हरे कृष्ण. ஓகே பிரபு, விஷ்ணு சகஸ்ரநாமத்துல வருதா? சூப்பர் பிரபு, ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஜென்ம கர்ம சேமே திவ்யம். யார் ஒருத்தன் வந்து என்னுடைய பிறப்பு செயல்கள் எல்லாம் வந்து திவ்யமானதுன்னு நினைக்கிறானோ அவனுக்கு என்ன இல்லை? பிறப்பே இல்லைன்னு சொல்றாங்க. யோவே ஏவ திவ்யம் யோ வேதி தத்வதா தெக்த்வா தேகம் புனர்ஜென்ம. மறுபடியும் வந்து பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. நைத்திமாம் ஏதி சோ அர்ஜுனா. யாரெல்லாம் வந்து அவருடைய பிறப்ப லீலைகளை, நாம ரூப குண லீலைகளை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன சொல்றாரு? மறுபடியும் அவங்களுக்கு என்ன இல்லை? புனர்ஜென்மம் இல்லை, இது கேரண்டி அப்படின்னு அவரே சொல்றார். ஓகேவா? சோ அவர் வந்து ரொம்ப பழமையானவர்னு சொல்லிட்டு பிரம்ம சமிதையில மறுபடியும் இங்க பிரபுபாதா சொல்றாரு, அத்வைதம் அச்சுதம் அனாதிம் அனந்த ரூபம். ஓகேவா? அவருடைய ரூபம் வந்து ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது இல்லையா? அவ்வளவு அளவுக்கு அழகான ரூபம் அவர் கையில இருக்குது. ஓகே, ஆதி புருஷர், வீழ்ச்சி அடையாதவர். அதனால வந்துதான் அவர் வந்து அத்வைதம் அச்சுதம் அனாதிம் அனந்த ரூபம். ஓகேவா? அப்படின்னு சொல்றாங்க. சோ அவர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா சிரிச்சிட்டு பேசிட்டு தான் பிறக்கிறார். நம்ம எல்லாம் எப்படி பிறந்திருக்கோம்? அழுதுட்டு கத்திட்டு பிறந்திருப்போம் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா பட்டு பீதாம்பரம் அணிஞ்சிட்டு, கௌஸ்துப மாலை அணிஞ்சிட்டு, வைஜெயந்தி மாலை அணிஞ்சிட்டு, தலையில மயில்பிலி வச்சுக்கிட்டு, கிரீடம் வைடூரிய வஜ்ர மணிகள்லாம் வச்சிருக்கக்கூடிய கிரீடம் அணிவிச்சுட்டு அணிகலனோட பிறந்தாங்க. ஆனா இந்த பூமியில பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நிர்வாணமா தான் பிறக்குது இல்லையா? அவருடைய பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பானது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவர் எவ்வளவு அளவுக்கு சிறப்பு, அவருடைய லீலைகளை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க? தேவர்கள் ரிஷி முனிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது மங்கள பொருந்தி நடுராத்திரியா இருந்தாலும் அந்த சமயத்துல தூக்கத்தை எல்லாத்தையும் சைட்ல வச்சுட்டு எல்லாரும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளா இருந்து அப்புறமா பாத்துக்கலாம், நம்ம என்ன பண்ணுவோம், மங்களாரத்தி கூட அப்புறம் ஃபார்வேர்டு பண்ணி பேக் போயிட்டு நம்ம பாத்துக்கலாம்னு நினைக்கிற ஆளுங்க இல்லையா?
ஹரே கிருஷ்ணா. அந்த சமயத்துல யார் எழுறது? அப்புறம் எழுந்து பேக் ஃப்ளோ பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட்டா? பட் இங்க தேவர்கள், ரிஷிகள்லாம் வந்து அதனுடைய மகத்துவத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா, அவங்க வந்து அதுக்கு ஏங்கிட்டு இருக்காங்க. அவருடைய ரூபத்த வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. இல்லையா? அவர் எவ்வளோ அளவுக்கு சிறந்த செயல்கள் பண்ணியிருக்காரு. ஆ 6 நாள் குழந்தையா இருக்கும்போது பூத்தனாவ கொன்னாரு. 3 மாசம் குழந்தையா இருக்கும்போது சகடாசுரன கொன்னாரு. 1 வருஷம் பையனா இருக்கும்போது திருநாவர்த்தன கொன்னாரு. 7 வருஷம் இருக்கும்போது கோவர்தன மலைய தூக்குனாரு. 8 வருஷம் இருக்கும்போது ராசலீலைய பண்ணாரு. இல்லையா? அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பட்ட பெயர் இருக்கு. மக்கன் சோர். சோறுன்னா என்ன அர்த்தம் ஹிந்தியில? திருடன் அப்படின்னு திருடன் சொல்லிட்டு. திருடன் ஆ அர்த்தம். மக்கன்னா நம்ம நெய் யாராவது நெய் வெண்ணெய் வெண்ணெய் வெண்ணெய். கரெக்ட் பிரபு. வெண்ணெய் வெண்ணெய திருடன். திருடணும். நம்ம யாராவது திருடன யாராவது நம்ம கிடைச்சான்னு வச்சுக்கோ என்ன பண்ணுவோம்? கட்டி போட்டு அடிப்போம், இல்ல ஜெயில்ல போடுவோம். இல்லையா? பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா, திருட்டு வேலை செய்த குழந்தைய வந்து என்ன பண்றோம்? குதூகலமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். யாராவது அப்படி பண்ணுவோமா? இவர் வந்து அங்க பாத்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரீம்ஸ்ல பண்ணுவாரு. அங்க இல்லையா? கோபியர்கள் எல்லாருமே தேவர்களோட அம்சம் மாதாஜி. அதனால அவங்க கொண்டாடுறாங்க. இல்லைங்களா? ஸோ யாராவது வந்து பாத்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அதாவது என் வீடு சின்ன வீடு. எங்க வீட்ல போயிட்டு இந்த குழந்தை வருமான்னு சொல்லிட்டு. அவங்க மனச புரிஞ்சுகிட்டு கிருஷ்ணர் போய் அந்த வெண்ணெய திருடுறார். ஆமா ஓகேங்களா? மாதாஜி. ஆ. ஸோ அவர் வந்து ஒரு திருடனா இருந்தா கூட எல்லாரும் என்ன பண்றாங்க, இந்த லீலைகள நம்ம எத்தனையோ முறை பேசினாலும் வாய பொளந்து கேட்கிறோம் இல்லையா? அதுல ஒரு சந்தோஷமும் நமக்கு இருக்கு. இல்லையா? ஆமா ம். மாதாஜி. ஸோ அவருடைய நாம, ரூப, குண, லீலைகள் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே மங்களகரமானது, திவ்யமானதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லையா? அவர் நெனச்சா எந்த வடிவமானாலும் எடுக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் வராக அவதாரம் எடுத்தார். பன்றியின் ரூபம். அப்ப அந்த சூழ்நிலைக்கு தேவ அத எடுத்தார். இன்னொரு முறை கோரமான நரசிம்ம அவதாரம் எடுத்தார். யாருக்காவது சிங்கத்த பார்த்தா பிடிக்குமா? பயம் வரும் மாதாஜி. பயம் இல்லையா? பட் இருந்தாலும் நம்ம பக்தர்கள் இஸ்கான்ல பார்த்தீங்கன்னா, நம்மளே கூட பார்த்தீங்கன்னா, விக்னங்கள் போனோம், வீட்ட விட்டு கிளம்பும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நரசிம்மர வணங்கிட்டு தான் போவோம். இல்லையா? ஆ ஆமா அது ஆமா மாரி மாதாஜி. அவருடைய ரூபம் எதுவா இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வணங்கக்கூடியதா தான் இருக்கு. அத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம வெறுமனே பேசிட்டே இருக்கக்கூடாது. நம்ம இந்த ஒரு தேன் பாட்டில வாங்கிட்டு வந்து அத ஆ கையில போட்டு நக்கி சாப்பிட்டா தான் அதனுடைய சுவை தெரியும். இல்லையா? ஆமா மாதாஜி. சும்மா பேசிட்டே இருந்தாலும் நம்மளால வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம பக்தி வச்சு கிருஷ்ணரை வந்து முழுமுதற் கடவுள் அந்த ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம பக்தி பண்ணாதான் அதை நம்மளால என்ஜாய் பண்ண முடியும் இல்லையா நம்ம என்ஜாய் ஆமா பண்ணிட்ட மாதாஜி. பிறகு அதை என்ன பண்ணணும் எல்லாருக்கும் அதை வந்து விநியோகிக்கணும் சரியா சோ அதுக்கு நமக்கு பேசிக்கா என்ன தேவை நம்பிக்கை ஞானம் நம்பிக்கை கிருஷ்ணர் மேல வைக்கணும் ஞானம் என்ன நான் வந்து ஒரு ஆத்மா கடவுளுடைய நித்திய சேவகன் கிருஷ்ணருக்கு நான் நித்திய சேவகன் ஓகே என்றதுதான் ஞானம் இல்லையா ஹரே கிருஷ்ணா மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க वीतराग भय क्रोध मन्मया माम् उपाश्रिताः बहवो ज्ञान तपसा भूता मद्भावम् आगताः हरे कृष्ण ஸோ நமக்கு அடுத்த கேள்வி சரிப்பா கிருஷ்ணர் பிறந்தாரு அவர் ஜென்ம கர்மச்சமே திவ்யம் அப்படின்னு பார்த்தோம் பார்த்ததுனால புனர்ஜென்மம் நைத்திமாம் அப்படின்னு சொன்னாரு ஸோ அதுக்கு அடுத்து வேற என்ன ஓகே கிருஷ்ணரை இந்த யாரால புரிஞ்சுக்க முடியும் யாரால புரிஞ்சுக்க முடியும்னா யாரால அவரை வந்து அவர் மேல அன்பு செலுத்த முடியும்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது வீத ராக பய குரோதா என்ன இருக்கக்கூடாது பட்டுதல் இருக்கக்கூடாது பயம் பயம் இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாது கோபம் கோபம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. இப்படி இல்லாம இருக்கவங்களாலதான் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும் கிருஷ்ணர் மேல அன்பு செலுத்த முடியும் ஓகேவா சோ அப்படி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு என்ன கிடைக்குது பவோ ஞான தபச பூத மத் பவாம் ஆகதக பூத இந்த மத் பயத்துக்கு காரணம் என்ன மாதாஜி? ஏன் பயம் வருது? கற்பனை கற்பனை. கற்பனை நம்ம வந்து நம்ம நேத்து நடந்த விஷயத்த வச்சு நம்ம யூகிப்போம் ஓகே ஃபியர் அது வந்து ஃபியர் பாத்தீங்கன்னா சில அனுபவங்கள் கசப்பான வாழ்க்கையில வந்தக்கூடிய அனுபவங்கள் அதை வச்சு நம்ம ஒருவேளை இன்னைக்கும் இப்படி நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்தாலேயே நம்ம வாழ்றோம் அது தேவையே இல்லை கிருஷ்ணர் பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன் நம்ம குவாலிட்டிஸ்ல பார்த்தோம் இல்லைங்களா பக்தர்களுக்கு 26 வகையான குணாதிசைகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஓகே ஆமா இல்லையா மாதாஜி. ஆமா அதுல வந்து மாதாஜி. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன வேணும் 2 வேர்டு அச்சமின்மை. ரிப்பீட்டடா பயம். இல்ல அச்சமின்மை. இல்ல பயம். ஃபர்ஸ்ட் பயம் வந்து பயம் நம்பிக்கை இல்லாத ஒரு நம்பிக்கை. இல்ல
ஒரு நிமிஷம். நம்பிக்கை. நம்பிக்கை வந்து யார் மேல வைக்கணும்? நான் யார் மேல வைக்க தேவையில்ல. யார் மேல வைக்கணும்னா கிருஷ்ணர் மேல வைக்கணும். கிருஷ்ணர் மேல வைக்கணும். ஓகேவா? நான் வந்து நீங்க என் மேல வைங்கன்னு சொன்னாலும் அது தப்பு. ஐ அம் ஆல்சோ நான் வந்து கட்டுண்ட ஆத்மா. ஸோ நம்ம வந்து என்ன சொல்லணும்? கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வைக்கணும். ஓகேவா? மித்ததெல்லாம் போய் ஜால வித்தைகள் தான், ஜால மோக வார்த்தைகள் இல்லையா? அதனால நம்பிக்கைன்றது யார் மேல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் மேல வைக்கணும். ஏன் அவர் மேல வைக்கணும்னா, அவர் தான் முழு முதற் கடவுள். அவர் தான் சுப்ரீம் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அஜா, பெறப்பட்டவர், அவ்யவம், அழியாதவர் இல்லையா? அவர் தான் ஈஸ்வர மாஸ்டர். நம்மளால இந்த செயல் ஏதாவது பண்ண முடியுதா? இது எதுவுமே இந்த 3 விஷயத்துல நம்ம நில்லு தான், 0 தான். கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி மாதாஜி. ஆமா மாதாஜி. மாதாஜி ஓகே. ஸோ அதனால அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? கொஞ்சம் ஞானம் வேணும். என்ன? அவர் முழு முதற் கடவுள்ன்ற ஞானம் தெரிஞ்சுக்கணும். நான் ஆத்மா, அவனுடைய நித்திய சேவகன். இதை வச்சுட்டு நம்ம அவர் மேல பக்தி பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில வந்து அந்த பயம் படிப்படியா போகும். வீத ராக பய குரோதா. ஓகேவா? எந்த ஒரு பொருள் மேலயும் பற்றுதல் வச்சுக்க கூடாது. ஏன்னா அது வந்து இழந்துடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஐயோ இது என் கையில இருக்கு, என்னை விட்டு போயிடுமோ, இவங்க வந்து என்னோட ரிலேஷன்ஸ் எங்க விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களா, அது மாதிரி ஒரு பயம். ஓகேவா? இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மறதி இருக்கு. அதுதான் வந்து ஆக்சுவலி உண்மையான பயம். நம்ம பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படல. நம்ம எல்லாம் எவ்வளவு அளவுக்கு புத்திசாலிகள்னா, உண்மையான மறதி பயம் எதுன்னா, அச்சச்சோ நான் மாயைக்குள்ள இருக்கிறேன் அப்படின்றதுக்கு நம்ம பயப்படுறது இல்லை. அச்சச்சோ நான் கிருஷ்ணரை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுறது இல்லை. நம்ம ஹாயா கிருஷ்ணரை பறந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு ஒரு நாளாவது கண்ணீர் சிந்தி வச்சிருக்கோமா? நம்ம பசங்க ஹாஸ்டல்ல விட்டா நமக்கு கவலை இருக்கு, பயம் இருக்கு, ஏக்கம் இருக்கு. அதே மாதிரிதான் கிருஷ்ணர் நம்மளை இங்க விட்டுட்டாரு. நம்ம கிருஷ்ணரை பத்தி யாராவது யோசிக்கிறோமா? யோசிச்சு உண்மையா பதில் சொல்லுங்க எல்லாரும். இங்க மாதாஜி, பிரபுஜி எல்லாரும் பதில் சொல்லுங்க. இல்ல என்னைக்குமே இல்லையா? என்னைக்குமே கிருஷ்ணரோட ஞாபகம் இருக்கணும் மாதாஜி. ராமகிருஷ்ணர் கூட இதே தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இல்ல ஒரு பிரபு, ஒரு வேலை. பிராக்டிகலா நான் கேக்குறேன். ஆமா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா, தியரி இல்ல பிரபு. ஓகே சுரேஷ், மாதாஜி. தியரிட்டிக்கலா நான் கேட்கல. எனக்கு இருக்கு பிராக்டிகலா மாதாஜி. வாழ்ந்துட்டு இருக்கோமா? எனக்கு இருக்கு மாதாஜி, நம்பிக்கை இருக்கு. இருக்கு, அவர் பிராக்டிக்கலா இருக்காரு, நம்பிக்கை இருக்கு. பிராக்டிக்கலா ஜென்ரலா ஆஸ் எ டீச்சரா நான் சொல்றேன், அந்த மாதிரி ரேர் கேஸ் தான். எல்லாருமே வந்து கிருஷ்ணர் நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப உள்ள கலியுகத்துல அந்த காலத்துல இருந்தாங்க, பக்தி பண்ணாங்க. இந்த காலத்துல ரொம்ப கம்மி. பட் இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணாதான் நமக்கு ஒரு அவேர்னஸ் ஆமா வருது. மாதாஜி, அதுதான் சொல்ல வந்தேன். கிளாஸஸ் என்னோட அட்டென்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நான் வந்து இப்ப நான் ஒரு ஸ்கூல்ல டீச்சர், சிபிஎஸ்சி ஸ்கூல்ல டீச்சரா இருக்கேன். இப்ப இந்த கிளாஸஸ் எல்லாம் நான் அட்டென்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து இண்டிவிஜுவலா கூப்பிட்டு, ஏன்னா அதுல வந்து எல்லா ரிலிஜியன் ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க. சோ அவங்கள நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் நான் இண்டிவிஜுவலா கூப்பிட்டு அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்றது, இந்த மாதிரி புக் வாங்கி படிங்க, பகவத்கீதை புக் வாங்கி படிங்க, ஆன்லைன் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்ப என்னோட ஸ்டூடெண்ட்ஸே ஒரு 10-15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. சூப்பர் மாதாஜி, ஹரி ஹரே போல் கிருஷ்ணா, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூப்பர் சூப்பர் மாதாஜி. உங்க பேரு தாரணி மாதாஜிங்களா? நீங்க யாரு மாதாஜி? தாரணி தேவி. சூப்பர். உடம்பு சரியா போச்சுங்களா மாதாஜி? ஹரி போல். பரவாயில்ல மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். சூப்பர். ஸோ நம்ம வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, முதல் படிக்கட்டு எப்படி நம்ம ஸ்கூல்ல படிக்கணும்னா, எல்கேஜி, யூகேஜிலாம் படிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இங்க ஸ்ரத்தா, சாது சங்கா 9 ஸ்டேஜஸ் இருக்கு. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா. ஓகே. இது 9வது நிலை தான் கிருஷ்ண பிரேமை. இந்த படிக்கட்டை நமக்கு கிராஸ் பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபவுண்டேஷன் எப்படி ஒரு வீட்டுக்கு கடகால் வேணுமோ, இந்த கட்டிடத்துக்கு கடகால் வேணுமோ, அதுக்கு மாதிரி நமக்கு வந்து நம்ம நல்லா ஆணித்தரமா ஊனி நிக்கணும். ஸ்ரத்தா வேணும், ஃபெய்த். அது எப்படியாப்பட்ட ஃபெய்த் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டிட்டர்மைன்டு ஃபெய்த். ஓகேவா? அப்புறம் ஃபெய்த் இருந்தால் தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும். கலங்கமற்ற தூய பக்தி இல்லையா? அப்போ அப்படி பண்ண முடியும். அதுக்கு மெயின் திங் கடகால் மாதிரி தான் நம்மளுடைய நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தாதான் நம்மளால வந்து இந்த பக்தி பாதையில வந்து முன்னேற முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ பிரபு, உங்களுடைய கொஷின்ஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு லாஸ்ட்ல கேளுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த பற்றுதல், பயம், கோபத்தை விட்டுடணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன பண்ணுது? இருந்தாதான்
இது இல்லாம இருந்தாதான் கடவுள் மேல பக்தி பண்ண முடியும், அவரை வந்து அன்பு செலுத்த முடியும். அப்ப பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் போய் நம்ம தூய்மை ஆகிறோம். அப்படி தூய்மை ஆனாதான் அப்பதான் வந்து நம்மளுடைய பக்தி எப்படி இருக்கும்னா தூய்மையான, இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா சுத்த தங்கம்னு சொல்லிட்டு, நம்ம இருதயம் தூய்மையா இருந்தாதான் நம்ம பண்ணக்கூடிய பக்தியும் எப்படி இருக்கும், தூய்மையா இருக்கும் இல்லையா. சுத்த தங்கம்னு சொல்றேன் இல்லையா, அது மாதிரி இருக்கணும் நம்மளுடைய பக்தி. ஓகேவா. சோ சில பேர் என்ன பண்றாங்க, பௌதிக விஷயத்துக்கு மேல நிறைய பற்றுதல் கொள்றாங்க. அதனால ஆன்மீக வாழ்க்கையை வந்து பக்கம் கூட போக மாட்டாங்க. அதனால என்ன ஆகுது, எண்ணில் அடங்காத பிறவிகள் எடுக்கிறோம். இந்த ஜட உலகத்துல மூழ்கி மூழ்கி நம்ம என்ன பண்றோம், இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ளேயே இருக்கிறோம் இல்லையா. சோ அவன் என்ன பண்றான், நான் இந்த பொசிஷன்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பயம் இல்லையா. ஐயோ என் சேருக்கு, என் பொசிஷனுக்கு, இந்த சம்பளத்துக்கு, எல்லாத்துக்கும் நமக்கு பயம். இது தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவன் அந்த பயத்திலேயே வந்து வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா. எண்ணில் அடங்காத பிறவிகளாக ஜடத்தில் மூழ்கி இருக்கும் காரணத்தால் முக்திக்கு பிறக்கும் தனித்தன்மையான தக்க வைத்து கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்குகிறது. இரண்டரை கலக்க விரும்புகின்றன. ஸோ இங்க இருக்கிறது எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, இதோட நான் என்ன பண்ணலாம், கடவுளோட ஐக்கியம் ஆயிடலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க இல்லையா. ஸோ இதோட அது பெட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. ஸோ இந்த 9 ஸ்டேஜஸ் பக்தியில வந்து இப்போ ஸ்டேஜஸ் இருக்குங்க. நம்ம இப்போ காலேஜ் படிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், 10th படிச்சிருக்கணும், 11th படிச்சு கிளியர் ஆயிருக்கணும், அப்போ காலேஜுக்கு போக முடியும். காலேஜ் பண்ணிட்டு ஒரு டிகிரி, அண்டர் கிராஜுவேஷன் டிகிரி வாங்கிட்டு நம்மளால என்ன பண்ண முடியும், போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்க முடியும். அதுக்கு பிறகு எம்ஃபில் ஏதோ ஒன்று படிக்க முடியும். இது கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. கரெக்டா. அது மாதிரி பக்தியில கூட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜஸ் இருக்கு. இது எதற்கோசம் சொன்னேன்னா, இந்த ஸ்டேஜஸ் நம்ம புரிஞ்சுக்கணும் கோசம். ஸ்ரத்தான்னு கடவுளுக்கு வந்து நம்மளுக்கு மேல நம்பி இருக்கிறோம். ஸ்ரத்தான்ற வார்த்தைக்கு வந்து ஃபெய்த், நம்பிக்கை. ஓகேவா. அதுக்கு அடுத்தது வந்து சாது சங்கம், பக்தர்களோட சேர்ந்து. இப்ப நம்ம காலையில பண்றோம் பாருங்க, இந்த வாரம் எல்லாம் பிரபாகரன் பிரபு தான் பஜன் வந்து லீட் பண்ண நாம ஜபத்தை லீட் பண்றார். அதுக்கு அடுத்த வாரத்துக்கு யார் லீட் பண்ணீங்கன்னு நீங்களா வந்து எனக்கு முன் வந்து பெயர் கொடுக்கணும். சாது சங்கத்துல நம்ம வந்து இதை இம்பார்ட்டண்டா சொல்லுவார் பாருங்க கிருஷ்ணமூர்த்தி பிரபு, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு. சாது சங்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அட்லீஸ்ட் நம்ம வந்து நேருக்கு நேராக நம்மள யாரும் பார்த்துக்கல, அட்லீஸ்ட் இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லயாவது கூட சேர்ந்து குளிர்ந்தலோ ரெம்பாவான்னு சொல்லிட்டு ஆண்டாள் தாயும் சொல்லியிருக்காங்க, கூடி இருந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் நம்ம ஆன்லைனாவது ஒன்னா சேர்ந்து ஜபம் பண்ணணும் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது பண்ணும்போது பஜன கிரியா, ஆன்மீக குருவின் கண்காணிப்பின் பக்தி தொண்டின் தொடக்கம். அப்பதான் நம்ம அசலான பக்தி தொடங்குது பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஏற்கனவே நான் பக்தி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இல்லையா. அனர்த்த நிவர்த்தி, அது வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள நிறைய அனர்த்தங்கள் இருக்கு. ஏன்னா பல ஜென்மங்களா பிறந்து இறந்துருக்கோம் இல்லையா. அந்த முன் ஜென்ம வாசனை எல்லாம் கேரி ஃபார்வர்டு பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து அனர்த்த நிவர்த்தி. ஓகேவா. அதுக்கு அடுத்தது நிஷ்டா, அப்ப வந்துதான் பக்தி தொண்டில் உறுதி வருது, தன்னுணர்வில். அதுல வந்து கொஞ்சமா ருசி ஏற்படுது கடவுள் மேல. ஓகேவா. ஓகே கடவுளை பத்தி கேட்கணும், அது பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஆசக்தி, கிருஷ்ண உணர்வின் மீது பற்றுதல் கொள்ளும் நிலை. அதுக்கு அடுத்தது பாவா, திவ்யமான இறை அன்பின் ஆரம்ப நிலை. ஓகேவா. நம்ம பாவா ஸ்டேஜ்ல இருந்தாதாங்க நம்ம யாராவது சொன்னா கேட்பாங்க. ஓகேவா. நான் சொல்றேன் இந்த பக்தி பண்ணு கேட்கலாம், அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் அந்த தகுதியா இருக்கிறோமா, எலிஜிபிள் கேண்டிடேட்டா இருக்கிறோமான்றதை பார்க்கணும். அதுக்கு அடுத்து ஹையஸ்ட் கோல் வந்து கிருஷ்ண பிரேமை, இறை அன்பின் பக்குவ நிலை. ஓகேங்களா. இந்த ஸ்டேஜஸ் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எங்க இருக்கிறோம், இன்னும் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கிறோம். ஆமாவா இல்லையா. பதில காணும். ஹரே கிருஷ்ணா. நிரூபிக்கப்பட்ட முறை வந்து குரு சீட பரம்பரை மூலமா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஞானத்தை எடுத்துட்டு ஆச்சாரியர்கள் சொன்ன வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. மத்த ஸ்லோகம் படிங்க. மம வர்மானுவர்த்தந்தே மனுஷ்ய பார்த்த சர்வசஹ. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எப்படி அவர்கிட்ட சரணடைகிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுறார். ஓகேவா. ஸோ இப்போ என் கையில் 10 ரூபாய் இருக்குன்னா நான் போயிட்டு கடையில் போனேன்னா 10 ரூபாய்க்குரிய பொருள் தான் வாங்க முடியும். எனக்கு ஆசை 50 ரூபாய் சாக்லேட் வாங்கணும்னு சொல்லிட்டு, என்னால் முடியுமா முடியாதா? முடியாது இல்லையா. ஸோ நான் கிருஷ்ணர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் வந்து
ரெசிப்ரோகேட்க்கு என்ன மாதாஜி சொல்றாரு? திருப்பி கொடுப்பாரு. புரியுதுங்களா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி, புரியுது மாதாஜி. மாதாஜிஸ்க்கு புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. ஓகே. நம்ம என்ன நம்ம எப்படி அவரை அப்ரோச் பண்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் அவர் நமக்கு பலன் கொடுப்பார். ஓகேங்களா? ஓகே. ஸோ அவர் பலவிதமான பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. அவர் அதை அவருக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து ஹேண்டில் பண்ணுவார். ஓகேவா? யாரால அவர் ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியும்னா பக்தர்கள், தூய பக்தர்களால மாத்தினா அவரை வந்து ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தர் ரசாபாவத்துல கூட பாத்தீங்கன்னா 4 விதமான ரசங்கள் இருக்கு. அது சாரி 5. அது வந்து ரசாஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 டைப்ஸ் இருக்கு மெயினா. பிரைமரி அண்ட் செகண்டரி. பிரைமரி வந்து பாத்தீங்கன்னா முதன்மையான ரசத்துல வந்து 5 இருக்கு. அதாவது என்னென்னு பாத்தீங்கன்னா சாக்கிய ரசா, தாசிய ரசா, சாந்த ரசா, வாட்சல்ய, மாதுரிய. ஓகேங்களா? இந்த 5 ரசங்கள்ல வந்து கடவுள்கிட்ட நம்ம வந்து எப்படியாவது ஒரு உறவை வச்சுக்கலாம். சாந்த ரசா வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையில இருக்குது. தாசிய ரசா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து தலைவனா வச்சுட்டு நம்ம சேவகனா வேலை செய்யுது. சாக்கிய ரசா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி அர்ஜுனன் கிருஷ்ணர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸா, அது மாதிரி ஃப்ரெண்டு பாவனை நம்ம வளர்த்துக்கலாம். வாட்சல்ய ரசா, அதாவது கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பையனா வந்து யசோதா மாதா எப்படி பால் ஊட்டி சீரூட்டி வளர்த்தாங்களோ அது மாதிரி நம்மளும் ஒரு பாவம் வச்சு பக்தி பண்ணிக்கலாம். எப்படி வந்து ராதாராணி கோபியர்கள் வந்து கிருஷ்ணர் மேல அன்பு செலுத்தினாங்க, காதல் கொண்டாங்களோ அது மாதிரி காதல் கொள்ளலாம். அது வந்து பாத்தீங்கன்னா மாதுரிய ரசான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு உறவுல வந்து நம்ம அவருக்கு வந்து சேவை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பிரபுபாதா வந்து இங்க ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து ஒரு கோட்பாடு சொல்றாங்க. அகாம சர்வ காமோவா மோக்ஷ காமோ உதாரிதக தீவிரேன பக்தி யோகேன யாஜாத்தே புருஷம் பரம். அதாவது இதுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, whether one is without desire or his desires of full fruitive results or after liberation, one should with all efforts try to worship supreme personality of Godhead for complete perfection culminating in Krishna consciousness. அது என்ன சொல்றாங்கன்னா, அகாம சர்வ காமோக, உனக்கு வந்து ஆசை இல்லையோ, அகாமக சர்வ காமோக, ஆசை இல்லையானாலும் சரி, ஓகேவா, ஆசை இருந்தாலும் சரி, எனக்கு இது கேணும்னு சொல்லிட்டு, மோக்ஷ காமக, எனக்கு மோட்சம் வேணும்னு நினைச்சா கூட நீ என்ன பண்ணு, தீவிரேன பக்தி யோகேன. இந்த வார்த்தை புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. அகாம, எந்த ஆசை இல்லையானாலும், எல்லா ஆசை இருந்தாச்சாலும் சர்வ காமகோ, எனக்கு அது வேணும் இது வேணும், நம்ம கிட்ட பெரிய லிஸ்ட் போட்டிருப்போம் இல்லையா, அது மாதிரி சர்வ காம, பல ஆசைகள் இருந்தாலும் சரி, மோட்ச காம, இல்லப்பா எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு மோட்சம் வேணும் அப்படி இருந்தா கூட, இதுல எந்த கேட்டகிரியா இருந்தாலும் சரி, என்ன வேணும்னாலும் சரி, யார்கிட்ட பக்தி பண்ணு? கிருஷ்ணர் கிட்ட. பக்தி பண்ணணும். புருஷம் பரம், அதை எப்படி பண்ணு? தீவிரேன பக்தி யோகேன யாஜத. ஓகே, நம்மளால எவ்வளவு அளவுக்கு முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் எடுத்து நம்ம பக்தி பண்ணணும். புருஷம் பரம், அவருக்கு என்ன பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆகும், கம்ப்ளீட் பர்ஃபெக்ட் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. யாருக்காவது நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வேலை செய்யற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம். யாருக்காவது பக்கம் அடைய வேண்டாம், வேறு ஏதோ ஏதோ வேண்டாம். நம்ம யாருக்கோசம் யாரை திருப்தி பண்ணணும்னு நினைக்கணும் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரை திருப்தி பண்ணணும். அத மாதிரி நம்ம கோலா இருந்துச்சுன்னா போதும், எல்லாத்தையும் அதை பார்த்துப்பாரு இல்லையா? சில பேர் பலவித ஆசைகள் இருக்கும் நமக்கு இல்லையா? ஒருத்தருக்கு வந்து நல்லா உழைச்சி சம்பாதிக்கணும், சில பேருக்கு பிரம்மனை உணரணும், சில பேர் பரமாத்மாவோட ஐக்கியமாகணும்னு சொல்லிட்டு அஷ்டாங்க யோகிகள் நினைப்பாங்க இல்லையா? பகவானை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தூய பக்தர்கள் நினைப்பாங்க. ஓகேவா? தூய பக்தர்கள் மாத்திரம்தான் கிருஷ்ணரை அடையணும்னு நினைப்பாங்க. ஓகே, பலவித ஆசைகள் இருந்தாலும் சரி, இந்த 5 ரசத்துல ஏதாவது ஒரு ரசத்தை, அதாவது சாந்த ரச, தாசிய ரச, சாக்கிய ரச, வாத்சல்ய ரச, மாதுரிய ரசம், இது ஏதாவது ஒரு ரசத்தை நம்ம அவருக்குள்ள வளர்த்துக்கிட்டு எல்லா விதமான ஆன்மீக பாதங்களுடைய இலக்கு என்ன, பல நதிகள் எப்படி போயிட்டு ஒரு கடல்ல போய் சேருதோ, நம்ம எங்க போய் சேரணும்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ண கிட்ட போய் சேரணும். ஓகேவா மாதாஜி? காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இக தேவதாः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பலநோக்கு செயல்கள், எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு சிறு தேவர் வழிபாடு முறையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது நல்ல புருஷன் கிடைக்கணும்னா உமா பார்வதி ஈஸ்வரனை வழிபடணும்னு நினைப்பாங்க. சிலருக்கு வந்து தோல் சரும வியாதி குணமாகணும்னா சூரியனை வழிபடணும்னு சொல்லிட்டு சில பேர் இந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா. எனக்கு இதுக்கு என் வேலைக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதுக்கோசம் சில பரிகாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. இதெல்லாம் பலநோக்கு செயல்களை எதிர்பார்த்து பண்றாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் அரசியல் பதவியில இருக்கணும்னு சொல்லிட்டு சில பூஜைகள் யக்னங்கள் சில கோயில் வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் கரெக்ட் தான். ஏன் அங்க போறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை. அதாவது நமக்கு வந்து அந்த இன்ஸ்டன்ட் ஃபுட்டுன்னு ஒண்ணு கிடைக்குது இல்லையா, இல்லையா 2 minutes மேகி நூடுல்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆமாவா இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட் கிடைக்குது மேடம். இல்லையா? கரெக்ட் பிரபு. நமக்கு வந்து வாங்கிட்டு வந்து 2 நிமிஷத்துல 1 நிமிஷம் 1 மினிட் இல்லையா மேகி நூடுல்ஸ் எல்லாம். அது இப்படிதானே விளம்பரம் வருது. ஒரு நிமிஷம் எல்லாமே சீக்கிரமா கிடைக்கணும் நமக்கு இல்லையா. அலங்காம நலுங்காம நமக்கு எல்லாமே சீக்கிரம் வரணும். அதனாலதான் ஃபாஸ்ட் ஃபுட்டு இன்னைக்கு நிறைய ஆகுது. இந்த ரெடிமேட் மிக்சஸும் நிறைய கிடைக்குது. இப்ப எல்லாம் உப்புமா எல்லாம் கூட பாத்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்குது. அதுல வந்து என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி ஊத்தணும், வந்துடுது இல்லையா. அவளும் அப்படிதான் கிடைக்குது. இப்ப எல்லாமே ஈவன் மசாலா அந்த கிரேவி சன்னா தால் பன்னீர் டிக்கா பன்னீர் கிரேவி இதெல்லாம் கிடைக்குது இல்லையா. ப்ராசஸ்ட் ஆயிருக்குது. இப்ப பரோட்டா சப்பாத்திஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா பாதி குக் பண்ணி வருது. நம்ம தவால போட்டு செமி குக்டு சப்பாத்தி கிடைக்குது மேடம். அது நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணணும் அவ்வளவுதான் இல்லையா. எல்லாமே சீக்கிரம் கிடைக்கும் இல்லையா, ஆசை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சிறு தேவர்களை வந்து வழிபடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற விஷயம் எல்லாம் வந்து தற்காலிகமானதுதான் இல்லையா. ஆனா கிருஷ்ணர் கிட்ட போனான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். நிரந்தர தீர்வு எதுங்க, இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தை நிறுத்துறதுதான் வந்து பெரிய தீர்வே. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஐயோ எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு அந்த நகை வேணும், அது வேணும், என் பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் வேணும், அப்படி அது பின்னாடிதான் போயிட்டு இருக்கோம். கரெக்டா? இல்லையா. நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில வந்து வேண்டிய விஷயங்களுக்கோசம் தான் அவங்க கிட்ட போறோம். அவங்க கொடுக்குற ஆசீர்வாதங்களும் பாத்தீங்கன்னா தற்காலிகமானதுதான். நம்ம கேட்கிற பொருளும் தற்காலிகமானதுதான் இல்லையா. அந்த ஞானம் நமக்கு இல்லை. ஓகே, நம்மளுக்கு என்ன ஞானம் வேணும், நான் நித்தியமானவன், நான் ஆத்மா. ஸோ நான் யார்கிட்ட போகணும், கிருஷ்ணர் கிட்ட போகணும். ஓகேவா. கிருஷ்ணர் நமக்கு எதை தேவையோ அதை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்கார் இல்லையா. கிருஷ்ணருடைய வைபவங்கள் பல இருக்கு இல்லையா. அதை வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியல மாதாஜி. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஓகே ஓகே. உங்களுக்கு ஒரு கால் வந்தது மாதாஜி. ஆமா பிரபு, வீட்ல இருந்து ஒரு நிமிஷம் நான் ஷேர் பண்றேன் ஸ்கிரீனை, முடிச்சிட்டு பேசுறேன் நான். ஓகே மாதாஜி, நம்ம 13வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஓகே. சாதுர்வண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். 14 படிங்க மாதாஜி. வரேன், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணி. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்ப்ருஹா இதி மாம் யோபி ஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. 15 படிச்சிடுங்க, இன்னைக்கு லாஸ்ட் ஸ்லோகம் அதுதான். ஓகே. ஏவம் ஞாதா கிருதம் கர்ம பூவை அபி முமுக்ஷபிஹ குரு கர்மைவ தஸ்மாத்ரம் பூர்வை பூர்வதரம் கிருதம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 13வது ஸ்லோகத்துல சாதுர்வர்ணியம் மயா சிஷ்டம். ஓகேவா. சோ சாதுர்வர்ணியம் மயா சிஷ்டம். சாதுர்வர்ணியம் என்ன, சாதுர்னா 4 இல்லையா. ஓகே. அதுக்கு அடுத்தது இந்த மனித குலத்தை வந்து கடவுள் அப்படிதான் 4ஆ தான் பிரிச்சு வச்சிருக்கார் இல்லையா. அது என்னன்னு சொல்லுங்க. வர்ணாசிரம சங்கத்தை இங்க அப்ளை பண்ணணும். பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன். சோ நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமான்னு பாத்தீங்கன்னா இல்ல இல்லையா. நம்ம நிறைய காஸ்ட் சப் காஸ்ட் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. சோ
நம்ம அவர் பேச்ச கேட்கல. அவர் பேச்ச கேட்கறதுனால நம்ம இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ ஆனா சில பேர் சாத்விக சூத்திரனா இருக்கிறது இன்னும் கேவலமானதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க மாதாஜி. அது தப்பு மாதாஜி. கிருஷ்ணர் அப்படி சொல்லல. ஆனா இவங்களா கற்பனை பண்ணிட்டு அப்படி நினைக்கிறாங்க. அது அவங்களுடைய அறியாமை பிரபு. அவங்க ஆமா அறியாமையை ஆமா நம்ம நீக்கலாம். அது சில விஷயங்களை சொல்லி நம்ம நீக்கலாம். நம்ம அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணவும் தேவையில்லை. நீ சூத்திரன் நீ இப்படியாப்பட்டவன் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ண தேவையில்லை. யாரையும் நம்ம பாத்தீங்கன்னா நம்மளுடைய குணாதிசைகள் நம்ம நம்ம கிட்ட எல்லாமே இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்த கலவைகளா தான் இருக்கிறோம் ஆமா மாதாஜி. ஒரு வருணம் இல்லைன்னா கூட 3 வருணமும் பாதிக்கப்படும். இல்லைங்களா? அது கரெக்ட் இல்லையா? அந்த நம்மளே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரிஜினாலிட்டியோட இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்த கலவையா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க ஆமா எனக்கு. மாதாஜி. ஆமா மாதாஜி. இல்ல எல்லாருடைய கருத்தும் சொல்லுங்க. ஆமா, நீ பிராக்டிகலா பார்க்க போனா 4 வருடமும் நம்ம ஃபாலோ பண்ணாதான் வாழ முடியும் மாதாஜி. இல்லையா? நம்மளுடைய சொசைட்டி அப்படி இருக்கு இல்லையா? நம்ம எல்லாமே எல்லாரையும் எதிர்பார்க்க முடியாது. இவங்க இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? சோ 4 வகையா பிரிச்சு கொடுத்தாரு இல்லையா? நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக நிறுத்தியுள்ளேன். சோ இதெல்லாம் படைச்சிருந்தாலும் நான் என்ன பண்ணிருக்கேன், நான் விலகி இருக்கிறேன்ப்பா. இந்த வர்ணாசிரமத்தை கிரியேட் பண்ணது நான் தான், பட் இதுல இருந்து நான் விலகி இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இதெல்லாம் எதன் பேசிஸ்ல பண்ணிருக்காங்கன்னா குணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையில் தான் வச்சிருக்காங்க. இப்போ ஒருத்தனுக்கு நல்லா படிக்க முடியும்னா அவனை பிராமணன் ஸ்டேஜ்ல வச்சிருக்காங்க. அவன் வேதங்களை படிச்சுட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஒருத்தனுக்கு உடல் வலிமை புத்தி கூர்மை இருந்துச்சுன்னா அவன் ஆஹ் சத்திரியனா வச்சிருக்காங்க. ஒருத்தனுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, வியாபாரம் பண்ணுவான், பசுக்களை நல்லா முயற்சி பண்ண அவன் வைசியனா வச்சிருப்பான். எனக்கு புத்தி அவ்வளவு இல்லைங்க, உடல் பலம் இருக்குங்க, என்னால உழைக்க முடியும்னு பாத்தீங்கன்னா அவன் சூத்திரனா இருக்கான். இதுல யாருமே யாருக்கும் கம்மி இல்லை. ஒரு ஸ்டூல்னா 4 கால் இருக்கும். அந்த 4 கால்ல ஒரு கால் போச்சுன்னா கூட அது வேஸ்ட் இல்லையா? ஆமா அது மாதிரி மாதாஜி. எல்லாருமே இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா மெயினா மிருக நிலையில் இருந்து மனிதர்களை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக. சரிப்பா, இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளா எடுத்துக்கலாமே. ஒரு பூஜை பண்ணணும்னா நமக்கு என்ன வேணும்? பிராமணன் வேணும். அது எந்த ஒரு தடையும் இல்லாம நடக்கணும், பாதுகாப்பு தேவைன்னா ஒரு சத்திரியன் வேணும். இது ரெண்டும் நடக்கணும்னா அந்த என்ன வேணும்? காசு வேணும். அது வைசியன் கொடுப்பான் இல்லையா? சரி, பூஜை பண்ணணும், அங்க என்ன வேணும்? இடத்த கிளீன் பண்ணணும், ஏதோ ஒரு மெயின்டைன் பண்ணணும், சாப்பாடு வேணும். அது யார்கிட்ட எந்த இடத்துல இருந்து வருது? விளைச்சல் இடத்துல இருந்து அரிசி வரணும், பருப்பு வேணும், பழங்கள் வேணும். அந்த சூத்திரன் மண்ணுல கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம கையில கிடைக்கும். இங்க எல்லாருமே வேணுமா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே வேணும் மாதாஜி. ஆன்சர் பண்ணுங்க. இன்னும் 2 ஸ்லோகம் தான் முடிச்சிடலாம் இன்னைக்கோட டாபிக் இதுவரை. ஓகேங்களா? சோ 4 பேர் இருந்தாதான் அந்த ஒரு பூஜையே பண்ண முடியும் இல்லையா? பிறப்பில் அடிப்படையில் தான் இதை சொல்லு. பிறப்பின் அடிப்படையிலான ஜாதி என்பது பகவத்கீதையில் மறுக்கப்படுகிறது. ஓகேவா? ஜாதின்றது இங்க சொல்லல. யார் ஒருவர் இந்த எல்லைக்கு உட்பட்ட அறிவிற்கு அப்பால் உள்ள பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானத்தை அடைகிறாரோ அவரே வைஷ்ணவர். வைஷ்ணவர் என்பது மிக உயர்ந்த நிலை. அந்நிலையை அனைவருமே அடையலாம். சோ இங்க பாருங்க, ஓப்பனா சொல்லிட்டார். வைஷ்ணவர்ன்றது பாத்தீங்கன்னா பிராமண நிலையை காட்டிலும் உயர்ந்தது. அந்த நிலையை சூத்திரனும் அடையலாம், வைஷ்ணவனும் வைஷ்யம் சத்திரியனும் அடையலாம், பிராமணரும் அடையலாம். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஓப்பனா தான் வச்சிருக்காரு. இதில் கிருஷ்ணரின் பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் உயிர் வாழியின் ஆசை மற்றும் செயல்களை கட்டுப்படுத்துகிறாரான்னு பாத்தீங்கன்னா இல்ல. நமக்கு ஒரு சின்ன சுதந்திரம் கொடுத்திருக்காரு. நம்ம எப்படி யூஸ் பண்றோம் தான் நம்மளோட இம்பார்ட்டன்ட். அவர் தங்கள் குணம் மற்றும் கர்மங்களுக்கு ஏற்றாற் போல் வேலை செய்கிறார். நம்மளுடைய குணாதிசைக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம பாருங்க, 5:15 எத்தனை பேர் ஜாயின் ஆகிறோம் யோசிச்சு பாருங்க. நம்ம இஷ்டம் போலதான் நம்ம இருக்கிறோம் இல்லையா? கிருஷ்ணர் படைக்கிறார், கிருஷ்ணர் செயல்படுவதில்லை. உயிர் வாழி ஆசைப்படுகிறார்கள், கிருஷ்ணர் அனுமதிக்கிறார். ஜட இயற்கை வசதி செய்திருக்கிறார். ஓகேவா? நம்ம ஆசைப்படுறோம், அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாரு? ஃபெசிலிட்டேட் பண்றாரு. எப்படி? பிரகிருதி, அந்த இயற்கை மூலமா அது இந்த உனக்கு சகாயம் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு செயலை செஞ்சு கொடுக்குறார். ஓகேவா? அவர் அனுமதிக்கிறாரு. அதுக்கு இயற்கை நமக்கு ஃபேவரபிளா இருக்குது. ஓகேவா? பொறுப்பேற்றுக் கொள்வோம், கிருஷ்ணர் மேல் பழி போடுவதை நிறுத்துவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் தான்ப்பா எல்லாம் பண்றான்னு நினைக்கிறோம். ஆனா நமக்குள்ள இருக்க ஆசை என்ன நமக்கு தான் தெரியும் இல்லையா? பரமாத்மாவுக்கும் தெரியும்.
அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவர் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறார். நம்ம இருக்கிறதுக்கு இங்க காரணமே என்ன? ஆசை. நம்ம எல்லாம் அங்க சந்தோஷமா தான் இருந்தோம். நீ என்னப்பா அனுபவிக்கிறது, நானும் பண்றேன்னு சொல்லிட்டு நீ என்ன சிருஷ்டி பண்றது, நானும் ஏவுகணை விடுறேன், நானும் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 14 ஸ்லோகம். என்னை பாதிக்கும் செயல் எதுவுமே இல்லை. நான் தான் படைச்சேன், பட் நான் எல்லா செயலும் செஞ்சேன். ஓகே, ஆனா என்னால வந்து எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. ஓகே, நான் இதெல்லாம் படைச்சேன், எல்லாரும் வந்து என்னை வணங்கணும்னு நினைக்கிறாரா? அந்த விருப்பமும் அவருக்கு இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. யார் அவர் வந்து நல்லா கரெக்டா புரிஞ்சுக்கிறாரோ, அவர் வந்து நம்ம 3 குணங்கள்ல இருக்கிறோங்க. அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிர்குணமா இருக்கிறார் இல்லையா? அவர் இதை படைச்சாலும் வந்து நான் தான் படைச்சேன் ஓனர்ஷிப் பண்றது இல்லை இல்லையா? அப்படி பண்ணாருன்னு வச்சுக்கோயேன், நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய நேரத்துல அவருக்கு எதையுமே ஆஃபர் பண்ணாம சாப்பிட்றோம், குடிக்கிறோம், எல்லாம் பண்றோம். அவர் எதாவது கட் பண்றாரா? யோசிச்சு பாருங்க. கரண்ட் பில் கட்டாம இருந்தா கொஞ்ச நாள் வரையும் பாக்குறான் கவர்மெண்ட், அவன் வந்து என்ன பண்றான்? கரண்ட் கட் பண்ணிருப்பாங்க. கட் பண்ணிருக்கான். கடவுள் என்னைக்காவது நமக்கு ஆக்சிஜன் கட் பண்ணிருக்காரா? சூரியனை நிறுத்தி வச்சிருக்காரா? அன்கண்டிஷனல் லவ் மாதாஜி. அவருக்கு நம்ம மேல இருக்குது, நமக்கு அவர் மேல இல்ல இல்லையா? அவர் நம்ம மேல அன்பா இருந்து எல்லாத்தையும் பண்றார் இல்லையா? எதையும் அவர் வந்து பாத்தீங்கன்னா நான் எதையும் எதிர்பார்க்கறது இல்ல, விரும்புவதும் இல்ல, அவன் செஞ்சாலும் அவர் வந்து நான் நிராசை ஆகிறது இல்லைன்னு சொல்றார். ஓகேவா? சோ இதெல்லாம் நம்மளோட நமக்கோசம் அவர் செஞ்சிருக்கார். அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? கிருஷ்ணர் செயல்படுவதில்லை. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை, அவருக்கு பௌதிக ஆசைகள் இல்லை இல்லையா? ஏன்னா இந்த பௌதிக பிரபஞ்சமே அவருடைய சக்தி தான். அவருடைய செயல்கள் ஆன்மீகமானவை, செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. அவர் பந்தப்படுத்தக்கூடிய செயல்கள் எதுவுமே இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் செயல்களுக்கு வசதி செய்து தருகிறார், பௌதிக இயற்கையின் மூலமாக கட்டுப்படுத்தப்படுகின்றது. ஓகேவா? ஸோ அது நமக்கு சிலதெல்லாம் ஈஸி பண்ணி கொடுக்குறார். ஓகேவா? ஸோ உயிர் வாழிக்கும் பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் பார்க்கலாம். உலகம் என்னுடைய பௌதிக இன்பத்திற்காக நினைக்கிறான் இந்த உயிர் வாழி. ஓகேவா? செயல்கள் மற்றும் விளைவுகளின் வலையில் சிக்கி கொள்கிறான். ஓகேவா? இந்த பிக்சர்ல பார்க்கலாம் பாருங்க. இந்த உலகம் அனுபவிக்கிறதுன்னு சொல்லிட்டு சம்பாதிக்கிறான். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இந்த பிக்சர்ல பீடி சிகரெட் குடிச்சிட்டு இருக்கான், மது குடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு அது தெரியல. அந்த பாட்டிலே எழுதி இருக்கும் உயிருக்கு கேடு இல்லையா, உடலுக்கு கேடுன்னு எழுதியிருக்கோம். அதை காசு கொடுத்து வாங்கி குடிச்சு தான் உடலை கெடுத்துக்கிறான் இல்லையா? செயல்களுக்கு விளைவுக்கு அவன் பந்தப்படுகிறான். அதே பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பற்றிய உண்மையை புரிந்து கொள்கிறான், கர்ம வினைகளிலிருந்து விடுபடுகிறான். இவன் சாப்பிடுறது பிரசாதம். ஸோ அதனால இன்னும் தூய்மை அடைந்து இந்த பந்தத்துல இருந்து விடுதலை ஆகிறான். இதுதான் வித்தியாசம் பக்தர்களுக்கும் மித்த சாதாரண உயிர்வாழிகளுக்கும். ஓகேவா? மழை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலதாங்க பெய்யுது. கல்லு மேலேயும் பெய்யுது, பூமி மேலேயும் பெய்யுது. பட் எங்க வந்து பலன் அளிக்குதுன்னு பாத்தீங்கன்னா விவசாயி பண்படுத்தி வச்சிருக்க விளைச்சல் நிலத்துல அது வந்து நன்மை கிடைக்குது. அது மாதிரி நம்ம எந்த மாதிரி இருக்கிறோன்றத பார்க்கணும். நம்ம கல்லா இருக்கிறோமா இல்ல பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணா இருக்கிறோமான்றத பார்க்கணும். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் மாதாஜி. இல்லையா? சோ லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு வந்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோன்றதான் இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்ம தேர்ந்தெடுத்துட்டு விஷயத்துக்கு வந்து கிருஷ்ணர் வந்து எப்படிங்க பொறுப்பேற்றுப்பாரு இல்லையா? நம்ம விருப்பப்பட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு பொருளுக்கு நம்ம தான் பொறுப்பாளி, கிருஷ்ணர் வந்து பொறுப்பாளி அல்ல இல்லையா? சோ லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு, அதாவது முற்காலத்தில் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லோரும் என்னுடைய உன்னத இயற்கையை உணர்ந்த வண்ணம் செயல்பட்டனர். எனவே அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றி நீயும் உனது கடமைகளை செய்ய வேண்டும். சோ என்னை பத்தி தெரிஞ்சுட்ட முக்தி பெற்ற ஆத்மாக்கள் வாழ்ந்திருக்காங்க, நம் முன்னோர்கள். ஓகேவா? அவங்களுடைய பாத சுவட்டை நீ பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஏன்னா நம்மளா ஒரு பாதையை தோன்றி உருவாக்கணும்னா தான் கஷ்டம் இல்லையா? ஏற்கனவே அந்த ரோடை யூஸ் பண்ணி நிறைய பேர் வச்சிருந்தா நமக்கு என்ன ஆகும்? ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா?
ஈஸியா இருக்கும். நம்மளா ஒரு பாதை இல்லைங்க, அந்த இடத்துக்கு நான் ஒரு புதிய பாதைய கண்டுபிடிச்சு போறேன்னா, அது வந்து கடினமானதா இருக்கும். இல்லையா? அதனால நம்ம ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்ற பின்பற்றலான்னு அப்படின்னு சொல்றாரு. செயலாற்றுவதற்கான அழைப்பு அவர் குடுத்திருக்காரு. அடிச்சுவட்டை யார ஃபாலோ பண்ணணும்? நம்ம ஆச்சாரியர ஸ்ரீல பிரபுபாதாவுடைய பாத சுவற்ற நம்ம பின்பற்றலாம். ஸோ அவங்க எங்க போய் சேர்ந்தாங்க? கடவுளுடைய கோலோகுல விருந்தாவனத்துக்கு சேர்ந்தாங்க. இல்லையா? ஸோ இங்க வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனனுடைய ஆசை என்ன? சண்டையில இருந்து நான் வெளியே வந்துடணும்னு நினைக்கிறாரு. இல்லையா? கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? நீ வந்து உன்னுடைய கடமையை பண்ணுன்னு சொல்றாரு. அது மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள நிறைய அனர்த்தங்கள் இருக்கு. அந்த அனர்த்தங்கள்லாம் போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்றை பின் பண்ணி பக்தி பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல முன்னேற முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்கிட்ட இருக்க புக்ல டைட்டில் உன்னத அறிவுன்னு போட்டிருக்கு. நீங்க ஞான யோகம் சொல்றீங்க மாதாஜி, அது வேற பிரச்சனை பத்தி. உன்னத அறிவா? ஆமா மாதாஜி, என்கிட்ட இருக்க புக்ல தான் போட்டிருக்கு மாதாஜி. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம் பிரபு. சரி மாதாஜி. டிரான்சென்டென்டல் நாலேஜ் பிரபு. நான் இங்கிலீஷ்ல சொன்னது உண்மை. நான் சொன்னது என்ன சொன்னீங்க? ஒரு முறை சொல்லுங்க. இல்ல மாதாஜி, இப்ப 4வது சாப்டர் இருக்குல்ல, நீங்க சொன்னது ஞான யோகம்னு சொன்னீங்க. அப்ப என்னோட புக்ல வந்து உன்னத அறிவுன்னு போட்டிருக்கு. அதான் என்ன மாதாஜி? இது வேற எடிஷன் மாறி இருக்கா மாதாஜின்னு கேட்குறேன். உன்னத அறிவு ஞான யோகம்ல உன்னதம், உயர்ந்தது உன்னதமானது வந்து ஞான யோகம் பிரபு. அறிவின் யோகம் எல்லாமே மோரர்லெஸ் அந்த சினானம் சொல்றேன் இல்லையா, சேம் மீனிங் தான் பிரபு. எனக்கு ஒரு முறை போட்டோ எடுத்து எனக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுறீங்களா பிரபு? நான் அனுப்பிச்சுடுறேன் மாதாஜி, என்கிட்ட இருக்கிறதா மாதாஜி அனுப்பிச்சுடுறேன். பகவத்கீதை புக்ல உன்னத அறிவுன்னு எழுதியிருக்க மாதாஜி. நீங்க சொன்ன மாதிரி உன்னத அறிவுன்றது ஞான யோகம் தான் அப்படின்னு சொல்றதுதான் கரெக்ட் மாதாஜி. பிரபு ஒரு வேர்டுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரே பொருள் கொண்ட வார்த்தைகள் இருக்கும் இல்லைங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரிதான் பிரபு. உன்னத அறிவு, ஞான யோகம், அறிவின் யோகம் எல்லாமே மோரர்லெஸ் சேம் மீனிங் இல்ல பிரபு. ஹரே கிருஷ்ணா. நீங்க அனுப்பிச்சு விடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மித்ததெல்லாம் சேமா தானே பிரபு இருந்துச்சு? இருந்துச்சு மாதாஜி. எல்லாம் இருக்கு, எல்லாம் கரெக்டா தான் இருக்கு மாதாஜி. இல்ல பிரபாகரன் பிரபு நீங்க தானே பேசுறீங்க இப்போ? ஆமா ஆமா மாதாஜி, நான் தான் மாத்தி பேசுறேன். என்ன மத்ததெல்லாம் ஸ்லோகமா கரெக்டா தான் மாதாஜி இருக்கு. ஓகே ஓகே. டைட்டில் மட்டும் வித்தியாசமா இருக்கு மாதாஜி, அதான் கேட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. சரிங்க பிரபு. சோ வேற ஏதாவது அப்டேட் ஆயிருக்குமா? வெர்ஷன் அது மாறி இருக்குமா இருக்கா கேட்டேன் மாதாஜி. அப்படி இருக்கும் பிரபு. அப்படி இருக்கும். ஓகே பிரபு. थैंक यू பிரபு. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஏகாதசி விரதம் வந்து நம்ம எப்போ ஃபினிஷ் பண்றது இந்த டைமிங்ல? மாதாஜி அது நான் டைமிங் இன்னைக்கு நாளைக்கு அனுப்பிச்சு கொடுத்து நான் குரூப்ல போட்டுமா? குரூப்ல இருக்க இல்லையா? நான் குரூப்ல போடுறேன் உங்களுக்கு. சரியா? ஓகே மாதாஜி. இன்னைக்கு வர ஏகாதசி காலையில இருந்து விரதம் இருக்கனால இன்ஃபர்மேஷன் போட்டு விடுறேன். ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஏகாதசி ரெசிபிஸ்ன்னு சொல்லிட்டு யூடியூப்ல போடுங்க மாதாஜி, நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? அதை பண்ணலாம் நீங்க. ஓகேங்களா? சோ எதுவும் முடிச்சுக்கலாமா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு டவுட் கேட்கலாங்களா? சொல்லுங்க பிரபு. மாதாஜி நம்மளுக்கு வேற குரூப் யாரும் இருக்காங்களா மாதாஜி? சைதாப்பேட்டை குரூப் யாராவது நம்ம இஸ்கான்ல அவங்க ஒரு குரூப் வராங்க மாதாஜி, டிடிஓடிஜியான்னு ஒன்னு சொல்லிட்டு. நீங்க எங்க சென்னையில இருக்கீங்களா பிரபு? நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மாதாஜி. நம்ம வாட்ஸ்அப் குரூப் நம்ம நம்பரை வச்சு அதே ஆட்டோமேட்டிக்கா அதே ஐடி வந்துச்சு மாதாஜி. அவங்க மதியம் 3 மணிக்கு கிளாஸ் ஒன்று நடத்துறாங்க. ஓகே பிரபு. நம்மளது மாதிரியே தான் மாதாஜி வருது, அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு மாதாஜி, அதனாலதான் மாதாஜி கேட்டேன். சரிங்க பிரபு. ஓகே ஓகே பிரபு. சோ நிறைய இருக்கும் பிரபு எல்லா இடத்துலயும். ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, அவங்களும் நம்மளதான் மாதாஜி சொல்றாங்க, பிரபுபாதரை தான் மென்ஷன் பண்றாங்க. ஆனா நாங்க வேற நம்மள பிரிஞ்சு போனவங்க அவங்கன்னு சொல்றாங்க. அதுக்காக கேட்டேன் மாதாஜி. அதாவது பிரபுஜி, இப்ப வந்து இஸ்கான் வந்து டிஃபரெண்ட் பிரான்ச்சஸ் இருக்கு பிரபுஜி. இப்ப நம்ம படிக்கிறது வந்து மேங்களூர் பிரான்ச்ல இருந்து படிக்கிறோம். மதுரையில கூட ஒரு பிரான்ச் இருக்கு. அவங்க வந்து அவங்க டைமிங் வேற பிரபுஜி. அந்த இது புரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதுவும் இல்லை பிரபுஜி.
சரிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. Okay. Hare Krishna. Okay. Vancha kalpatarupyasya kripa sindhuvaya vacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namaha. Ananta Kodi Vaishnav Vrinda ki jai. Namacharya Haridas Thakur ki jai. Jagat Guru Srila Prabhupada ki jai. Nitai Gaura Premanand. Hari Hari Bol. All glories to assembled devotees. All glories to Guru and Gauranga. Srimad Bhagavad Gita ki jai. Hare Krishna Maha Mantra ki jai. Hare Krishna Prabhu. Thank you. Hare Krishna Hare மாதாஜி. Krishna. Hare Krishna. Happy Ekadasi. Hare Krishna. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.